प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरविद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु माताजी। थैंक यू माताजी। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। மாதாஜி யார் இப்ப நமக்கு வராங்க? மல்லிகா மாதாஜி வராங்க, ஜாயின் பண்ணிருக்காங்க, இருக்காங்க, லைன்ல இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எப்படி இருக்கீங்க மாதாஜி? நமஸ்காரம் மாதாஜி, நமஸ்காரம். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நல்லா இருக்கிறேன். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சொன்னீங்க இல்லையா வரணும் மீண்டும் வரணும்னு வந்துட்டேன். சந்தோஷம் மாதாஜி. கிருஷ்ணா வர வச்சுட்டார் பகவான். கரெக்ட், கிருஷ்ணர் வர வச்சுட்டாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாம் ப்ரமோஷன் ஆகி L3க்கு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இதுல பழைய டிவோட்டி கொஞ்சம் பேர் இருக்கீங்களா? யாரெல்லாம் பழைய டிவோட்டி இருக்கீங்க? எல்லாருமே கண்டினியூஸா வந்துட்டே இருக்கோம் மாதாஜி. பாக்யலட்சுமி மாதாஜி, ஆனந்தி மாதாஜி, சாந்தி கிரிஷ், கீதா மாதாஜி. நான் கேக்குறது மாதாஜி, L3 ஏற்கனவே படிச்சவங்க யாருன்னு கேட்டேன். அது தெரியல மாதாஜி, இங்க யாரு படிச்சிருக்காங்களான்னு. சாந்தி மோகன் மாதாஜி இருக்காங்க, அவங்க படிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஓகே, இவங்கெல்லாம் பாக்யலட்சுமி மாதாஜி நீங்க? இல்ல மாதாஜி, நானு சாந்தி மோகன் மாதாஜி 5th லெவல் படிக்கிறாங்களாமா மாதாஜி. அன்னைக்கு வந்து ஒரு நாள் கிளாஸ் எடுத்தாங்க எங்களுக்கு. யாரு மாதாஜி? சாந்தி மோகன், அவங்க தெரியும். ஓகே, அவங்க வந்து லெவல் 5 படிக்கிறாங்க. இப்ப இருக்கிறவங்க எல்லாரும் வந்து லெவல் 3 புதுசா வர்றீங்க இல்லையா? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மோகன்தாஸ் சார் கிளாஸ்க்கு ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கீங்களா? யாரு மாதாஜி போறது? நான் ஆனந்தி மாதாஜி பேசுறேன். ஆனந்தி மாதாஜி போறீங்க. ஓகே, மோகன்தாஸ் பிரபுஜி கிளாஸும் வந்து பின்னாடி வந்து நம்ம கிளாஸோட சேரதான் போகுது. அது வரையிலும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அதனால NOI தானே அங்க போயிட்டு இருக்கு, அதே NOIயே நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா மறுபடியும் வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் இங்க வந்து சேரும்போது அவங்களுக்கு ஈஷோவும் NODயும் தெரியாது இல்லையா? அதனால அப்போ வந்து நம்ம இப்ப ஆரம்பிச்சிட்டோம் ஈஷோவன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டமா போயிடும். அதனால அந்த கிளாஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கோ அதே தான் நம்ம இப்போ கொண்டு போக போறோம். நமக்கு வந்து L3ல என்னென்ன படிக்க போறோம் அப்படின்னா, ஈஷோபநிஷத், அடுத்தது NOI நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அடுத்தது NOD நெக்டர் ஆஃப் டிவோஷன், பக்தி ரசாமிர்த சிந்து. இது 3 தான் நமக்கு வந்து பாடத்திட்டம். இந்த L3ல இது 3 தான் நம்ம படிக்க போறோம். ஒவ்வொரு புக்கா படிக்க போறோம். இதுல யாருகிட்ட வந்து L3க்கான புக்ஸ் வச்சிருக்கீங்க, யாருகிட்ட இல்ல? என்கிட்ட ஈஷோபநிஷத்து இருக்குது மாதாஜி, 2 ஆர்டர் பண்ணிருக்குது. நான் அங்க இஸ்கான்ல கிடைக்கலன்ட்டு வேற எங்கேயோ வாங்கி கொடுக்குறாங்க.
ஓகே மாதாஜி. இன்னும் ட்ராக்கிங் ஐடி வந்துருச்சு போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து. இன்னும் புக் வரல மாதாஜி. வந்துரும் வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வருதுன்னா வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகே மாதாஜி. இப்போதைக்கு ஈஷோபனிஷத் என்கிட்ட இருக்குது மாதாஜி. ஓகே. அது வந்து மிச்ச மாதாஜி 2 சொல்லுங்க. எங்கிட்டயும் ஈஷோபனிஷ் தான் இருக்கு. மற்ற 2ம் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆர்டர் வரல, இன்னும் வந்த உடனே சாட்டர்டே சண்டே கொண்டு தரேன்னு இருக்காங்க. ஓகே டிஸ்கவுண்டேஜ். கரெக்ட். அப்படின்னா இப்போ வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும் இல்லையா? ஆமா, இப்போ ஈஷோபனிஷத் கையில இருக்கு. சரி. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஈஷோபனிஷத்தை ஆரம்பிக்கல, என்ஒய் தான் ஆரம்பிக்க போறோம். நெக்ஸ்ட் தான் ஈஷோ, அடுத்ததான் லாஸ்ட் தான் என்ஓடி படிக்க போறோம். இப்போ வந்து என்கிட்ட எல்லா புக் இருக்கு மாதாஜி. வெரி குட், சூப்பர். அப்புறம் மற்றவங்க எல்லாம் பாக்யலட்சுமி மாதாஜி எங்கேயோ வாங்க போறேன்னாங்களா, வாங்கிட்டாங்களா? வாங்க போறாங்க. ஆர்டர் பண்ணி இருக்குது மாதாஜி. வேற இஸ்கான் இல்லையா? அங்க இல்ல, அங்க கிடைக்கலன்ட்டு இது இப்ப நம்ம இஸ்கானுக்கே வந்துட்டு மாதாஜி, எல்லா புக்குமே வந்துருச்சு. அப்படிங்களா? கிடைக்குதா? நம்ம கிளாஸ்லயே எல்லாருமே அங்கதான் ஆர்டர் அப்ப அங்கதான் ஆர்டர் போட்டிருப்பாங்க மாதாஜி. ஓகே. எல்லாருக்கும் மொத்தம் எத்தனை பேர் மாதாஜி நம்ம L3க்கு வர்றவங்க? எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருக்கேன் மாதாஜி. இன்னைக்கு வந்து 8 பேர் இப்போதைக்கு இருக்கிறோம் மாதாஜி. இன்னும் வருவாங்க மாதாஜி. நான் ஒரு 20 பேர் கிட்ட அனுப்பியிருக்கேன் மாதாஜி லிங்க். ஓகே. பர்சனலா அனுப்பியிருக்கீங்களா? ஆமா மாதாஜி. ஏன்னா அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே நான் அனுப்பியிருக்கேன் மாதாஜி. சிவா பிரபு எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன் மாதாஜி. ஓகே. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா, அவங்களுக்கு எல்லாம் டைம் வந்து கொஞ்சம் லேட்டா ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லாஸ்ட்ல கேளுங்க. கிளாஸ் முடிஞ்சு லாஸ்ட்ல கேளுங்க. ஒருவேளை 7 மணிக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு, 7:15க்கு ஆரம்பிச்சா ஓகேன்னு சொன்னீங்கன்னா 7:15க்கு கூட நம்ம கிளாஸ் வச்சுக்கலாம். அதுல சரிங்க இருந்து மாதாஜி. 8:15 வரையிலும் கூட நம்ம வச்சுக்கலாம். அதை நீங்க வந்து அவங்கள்ட்ட கேட்டுங்க. ஏன்னா ஆரம்பிக்கும் பொழுதே எல்லாரும் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் இல்லையா? ஆமா மாதாஜி. எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன். பானுமதி மாதாஜி யார் இருந்தாங்களோ எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. கிளாஸ் முடிஞ்சோன்னு ஒரு தடவை டிவோட்டிஸ்ட கேட்டுங்க. நம்ம கேக்குறேன் மாதாஜி. இன்னைக்கு கேக்குறேன். கேட்டு சொல். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்மளுடைய L3 வகுப்புக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் சார்பாக அன்போட வரவேற்கிறேன். நாம வந்து அடுத்த நிலைக்கு நம்ம வந்து தயாராகிறோம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கு பிறகு நம்ம கிளாஸ் போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து போறது வந்து NOI லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற பாடம். அதை பத்தி பார்க்கலாம். ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி எல்லாருக்கும்? தெரியுது மாதாஜி. ஓகே. நான் கொஞ்சம் ப்ராடா கொடுத்துறேன், உங்களுக்கு ஸ்கிரீன் நல்லா தெரியுற மாதிரி. ஓகேவா? ஓகே. நெக்டார்னா என்ன மாதாஜி? யாருக்காவது சொல்ல தெரியுமா? நெக்டார்னா என்ன மாதாஜி? நெக்டார்னா என்ன? அமிர்தம். அமிர்தம். கரெக்ட். இது வந்து உபதேச அமிர்தம். இன்ஸ்ட்ரக்ஷன்னா உபதேசம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நெக்டார்னா அமிர்தம். அதாவது உபதேச அமிர்தம். அமிர்தத்தை தான் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. யார் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்களால் எழுதப்பட்ட புஸ்தகம் தான் நம்ம வந்து வாசிக்க போறோம். இதுல வந்து என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, எதுக்காக நம்ம இதை படிக்கிறோம், இதை படிக்கிறதுனால நம்ம ஆன்மீக வாழ்க்கையில எப்படி நம்ம முன்னேற போறோம், இது எல்லாமே நம்ம வந்து இதுல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு வந்து பகவானை நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டீங்க இல்லையா? மாதாஜி வந்து சொல்லிட்டாங்க. நம்ம வாசிப்போம். சொல்லிடுறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவான் கிருஷ்ணரும் நம்முடைய ஆன்மீக குருமார்களும் நமக்கு வந்து இந்த உபதேச அமிர்தத்தை புரிஞ்சு கொள்றதுக்கான பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நம்ம வந்து செஷனுக்குள்ள போகலாம். இது வந்து ஒரு முன்னுரை. இந்த உபதேசாமிர்தத்தை பத்தி ஒரு முன்னுரை. இந்த புஸ்தகத்தோட அட்டை இப்படிதான் இருக்கும். இதுல பாக்குறீங்க இல்லையா? இந்த இப்படிதான் மாதாஜி இந்த புக்கு தான் மாதாஜி நான் வாங்கியிருக்கேன். ஓகே. அப்ப புக் எடுத்து கையில வச்சுங்க. வச்சுட்டேன் மாதாஜி. வச்சுக்கோங்க. நாளைக்கெல்லாம் என்ன செய்யணும்னா படிச்சுக்கிட்டு வாங்க.
அதுல கொடுத்துருக்காத முன்னாடியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா அப்ப நான் நடத்தும் போது உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கடைசியில கேட்டுக்கலாம். இடையில கூட கேட்க வேண்டாம், நோட் பண்ணி வச்சுங்க. லாஸ்டா ஒரு 5 மினிட்ஸ் இல்ல 10 மினிட்ஸ் வந்து சந்தேகங்களை தீர்க்கறதுக்குன்னு நம்ம வச்சுக்கலாம் கிளாஸ் முடியும் போது. அது வரையிலும் குறிச்சு வச்சுங்க, என்ன சந்தேகமோ அதை குறிச்சு வச்சுங்க, கடைசியா கேட்டுக்கலாம். இப்போ வந்து பிரபுபாதா என்ன சொல்லியிருக்கிறாங்க, மனித வாழ்க்கையோட நோக்கம், நம்மளுடைய இதுக்காக தான் வந்து இஸ்கானை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிருஷ்ண உணர்வு வந்து எதற்காக நம்ம கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா தன்னுணர்வு பெறுவதற்காகத்தான். நாம எல்லாம் வந்து என்ன செய்யறோம், உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல் அப்படின்னுட்டு ஒரு மாதிரி இப்ப மிருகங்கள் செய்யற வேலையே நம்மளும் செஞ்சுக்கிட்டு இருந்தா மிருகங்களுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் இல்லாம போயிடும். அப்ப நாம வந்து யாரு, நம்ம எதற்காக இந்த மனித உடல் கிடைச்சிருக்கு, இந்த மனித உடல் தான் நானா இல்ல ஆத்மாவா அப்படிங்கிற அந்த உணர்வுகள் எல்லாம் வந்து எதுக்காக கொடுத்திருக்கிறாங்க பகவான் அப்படின்னா, பகவானை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பகவான் இருக்கக்கூடிய கிருஷ்ணலோகத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட மனித வாழ்க்கையோட நோக்கம். அது வந்து பிரபுபாதா பல இடங்கள்ல வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா நாம என்ன செய்கிறோம், அதை மறந்துட்டு பௌதிக வாழ்க்கையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம், புலனின்பங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த புலனின்பம் எப்படிப்பட்ட நிலை அப்படின்னா கட்டுண்ட நிலை. நம்ம வந்து மாயைங்கிற இந்த 3 குணங்கள்ல வந்து கட்டுண்ட நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதுல இருந்து நம்ம விடுதலை அடையணும். அப்ப நாம என்ன செய்யணும், விடுதலை அடையறதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்கு. விடுதலைங்கிறது சிறை கைதியை விடுதலை பண்ணாங்கன்னா அவங்க குறிப்பிட்ட காலம் அந்த சிறையில இருந்துதான் விடுதலை ஆகுறாங்க. அது போல நம்மளும் என்ன செய்யறோம், இந்த மனித உடல்ல நம்ம வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம், சிறைதான் அது. அதுல இருந்து நம்ம விடுதலை அடையணும்னா அதுக்கான விதிமுறைகள்லாம் கொஞ்சம் இருக்குது. அந்த விதிமுறைகளை பத்தி தான் வந்து நாம இந்த புஸ்தகம் மூலமாக வாசிக்க போறோம். என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கிருஷ்ண உணர்வு இயக்கம் ஸ்ரீல ரூப கோசாவின் மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படுகிறது. இந்த இயக்கத்தை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னா 6 கோஸ்வாமிகள், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த 6ல ரூப கோஸ்வாமியோட கீழே தான் இந்த புஸ்தகம் வந்து எழுதப்பட்டிருக்கு. இப்ப வந்து நாம வந்து கௌடிய வைஷ்ணவர்கள், நாமெல்லாம் வந்து அதாவது கௌட சம்பிரதாயம், 4 வித சம்பிரதாயம். சொல்லுங்க, யார் சொல்றீங்க 4 சம்பிரதாயம்? ஸ்ரீ சம்பிரதாயம், பிரம்ம மத்திய கௌடிய சம்பிரதாயம், அப்புறம் வந்து சனத் குமார சம்பிரதாயம், அப்புறம் ருத்ர சம்பிரதாயம். ருத்ர சம்பிரதாயம். இதுல நாம எதுல இருக்கிறோம்னா நம்ம பிரம்ம கௌடிய மத்துவ சம்பிரதாயம். அதுதான் வந்து வங்காள வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. வங்காளம் அதாவது கிழக்கு வங்காளத்துல இந்த வைஷ்ணவர்கள் முதல்ல தோன்றதுனால அந்த இங்க இருந்து வர்றதுனால நம்ம சைத்தன்ய பிரபு மகாபிரபு அங்கதான் தோன்றினாங்க மாயாப்பூர்ல. அங்கே இருந்து வந்ததுனால இது வந்து வங்காள வைஷ்ணவர்கள், கௌடிய வைஷ்ணவர்கள் அப்படின்னு நம்ம வந்து அழைக்கப்படுறோம். நாம எல்லாரும் வந்து இப்ப இந்த இஸ்கான்குள்ள வந்து எல்லாரும் யாரை பின்பற்றுறோம்னா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவோட கொள்கைகளை நம்ம பின்பற்றோம். அவர் தான் வந்து நமக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த மந்திரத்தை கொடுத்தவர் அவர் தான். அப்படிங்கிறதுனால அவரை பின்பற்றவரா இருக்கும். இந்த பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய 6 கோஸ்வாமிகளும் இவருடைய நேரடி சீடர்கள். யாராரு, ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, பட்ட ரகுநாத கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, கோபாலபட்ட கோஸ்வாமி, தாச ரகுநாத கோஸ்வாமி அப்படிங்கிற 6 பேர் தான் வந்து அவருடைய ஸ்ரீடர்கள். அந்த 6 கோஸ்வாமிகளுக்கு யார் தலைவரா இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீல ரூப கோஸ்வாமி. இப்ப நம்ம படிக்க போறது அவர் எழுதினதுதான். அவருடைய தலைமையில தான் இந்த புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கு. அவர் எதுக்காக நமக்கு இதை கொடுத்திருக்கிறாரு, நம்ம எல்லாருமே வந்து செயல்கள் எல்லாம் செய்யறோம், கர்மங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கர்மங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்களை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்க உபதேச அமிர்தமாக நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. எதுக்காகன்னா தூய வைஷ்ணவனாக ஆவறதுக்காக. நம்ம எல்லாம் வைஷ்ணவனா வந்துட்டோம், அதுலயே தூய்மை அடையணும்னா அதுக்கான வழிக இங்க வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அவர் எதுக்காக வந்து இதை வந்து கொண்டு வந்தார் அப்படிங்கிற அந்த உண்மையான நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவரை ஃபாலோ பண்ணும் பொழுது ஒரு 6 கோஸ்வாமிகள் நமக்கு படிச்சோம் இல்லையா, அந்த 6 கோஸ்வாமிகளுடைய அடிச்சுவடுகளை மிகவும் தீவிரமாக பின்பற்ற வேண்டும். அவங்க வழியில நம்ம போனோம்னா நாமளும் என்ன செய்யலாம், ஒரு நாள் வந்து கோஸ்வாமி நிலைக்கு உயர முடியும். கடவுளுடைய உலகத்துக்கு ஈஸியா போறதுக்கான வழிதான் நமக்கு இங்க வந்து கொடுத்துருக்காங்க. கிருஷ்ண உணர்வு இயக்கம்
ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படுகிறது. அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அது வழியில தான் வந்து இப்ப நம்முடைய இஸ்கான் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து இதுல சொல்லி இருக்கிறாங்க. ஒரு நிமிஷம். கௌடிய வைஷ்ணவர்கள் அல்லது வங்காள வைஷ்ணவர்கள் நாம அப்படிங்கிறதும் இதெல்லாம் வந்து நம்ம படிச்சதுதான். இதை விட்டுருவோம். அடுத்ததுக்கு முன்னுரை. இப்ப வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் வந்து கோஸ்வாமி ஆகணும். இப்ப நம்ம 6 கோஸ்வாமிகள் பார்த்தோம். அந்த கோஸ்வாமிகளா ஆறுனதுக்கு பின்பாடுதான் நம்ம பகவானுடைய தூய பக்தராக மாற முடியும். அந்த தூய பக்தராக மாறுறதுக்கு என்ன செய்யணும், ரூப கோஸ்வாமியால சொல்லப்பட்ட இந்த உபதேசாமிர்தத்தில் சொல்லப்பட்ட அறிவுரைகளை நாம பின்பற்றணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாம வந்து ஆன்மீக வாழ்க்கையில ஈடுபடணும், முன்னேறணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கு மாதாஜி. எல்லாருக்கும் ஆசை இருக்கா இல்லையா? இருக்குது மாதாஜி. இருக்கு. அப்படின்னா ஓகே. அப்ப இருக்குன்னா நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய மனசையும் புலன்களையும் கட்டுப்படுத்தணும். அததான் நம்ம வந்து பகவத்கீதையில ஆரம்பத்துல படிச்சுக்கிட்டு வந்திருக்கோம். இதுவரையிலும் பகவத்கீதை படிச்சோம் இல்லையா? அதுல என்ன சொல்லியிருக்கு, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துங்கள்னு சொல்லியிருக்காங்க. அதையேதான் இதுலயும் அவர் சொல்றாரு. இவ்வுலகில் நாம் உள்ள ஒவ்வொருவரும், ஹரே கிருஷ்ணா, ஏதாவது சொன்னீங்களா யாராவது? நம்ம எல்லாரும் வந்து ரஜோகுண மாதாஜி மியூட் போட்டுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்ட்ல மியூசிக் சத்தம் வந்து மியூட் போட்டுங்க. கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இப்ப எல்லாரும் நம்ம வந்து என்ன செய்யறோம், ரஜோகுணம் மற்றும் தமோ குணத்துல மூழ்கி இருக்கிறாங்க. இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாம் அதுலதான் இருக்காங்க. ஆனா நம்ம வந்து சத்துவ நிலைக்கு போகணும். அதுல இருந்து சுத்த சத்துவ நிலைக்கு போகணும். அதுக்கு இந்த சத்துவ நிலைக்கு போகணும்னா, சுத்த சத்துவ நிலைக்கு போகணும்னா நாம என்ன செய்யணும், ரூப கோஸ்வாமியோட அறிவுரைகளை ஃபாலோ பண்ணணும். அப்புறம் மேல மேல எப்படி முன்னேறது அப்படிங்கிறது, அது நம்ம சத்துவ குணத்துக்கு வந்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும், எல்லாம் புரிய ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறத இங்க சொல்லி இருக்கிறாங்க. ஒரு கிருஷ்ண உணர்வுக்கு வந்தவங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து அவங்களுடைய மனப்பான்மை பொறுத்துதான் அது வருது. நான் வந்து முன்னேற்றம் அடையணும்னா நாம என்ன செய்வோம், கோஸ்வாமி ஆகணும், புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நாம நினைச்சோம்னா ரூப கோஸ்வாமியை ஃபாலோ பண்ணுவோம். அதனாலதான் வந்து என்ன செய்யறாங்க, வைஷ்ணவர்கள்லாம் வந்து கோஸ்வாமிகள் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா, கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கோஸ்வாமின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அவங்க கோஸ்வாமி அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க வந்து அந்த 6 கோஸ்வாமிகளை, அதாவது சுவாமின்னா என்ன, எஜமானர். எஜமானர் வந்து யாருக்கு எஜமானரா அவங்க இருக்கிறாங்க, ஒரு பட்ட பேரா அவங்களுக்கு சொல்றாங்க. அதாவது நம்ம கோயில்ல எல்லாம் நம்ம குருக்கள் எல்லாம் பார்த்தா சுவாமி சுவாமின்னு கூப்பிடுவோம். நம்ம பொதுவா சொல்லுவோம் சாமி சாமின்னு. ஏன் சாமி சாமின்னு அவங்களை சொல்லணும், அவங்க வந்து புலன்களை கட்டுப்படுத்தி இருக்காங்க. பணக்காரவங்களா ஏழையாங்கிறது பிரச்சனை இல்லை. அவங்க புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தினவங்களா இருந்தா அவங்க சுவாமின்னு அழைக்கிறதுக்கான தகுதியுடையவர்களாகிறாங்க. அதுதான் அவங்களுடைய மனப்பான்மை. அதுதான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய மனப்பான்மை பொறுத்து இது அமையுது அப்படின்னு. இப்ப வந்து ரூப கோஸ்வாமி வந்து என்னென்ன புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 3 புத்தகம் எழுதியிருக்கிறாரு. பக்தி ரசாமிருத சிந்து, விதக்த மாதவம், லலித மாதவம் அப்படிங்கிறது 3 புக்குகளை நமக்கு வழங்கியிருக்கிறாரு. இதுல உபதேசாமிருதமே புதிய பக்தர்களுக்கான முதல் அறிவுரை. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பக்திக்கு வந்திருக்கிறோம், நம்ம இன்னும் பக்தியில முன்னேறல. அதுக்கு நாம என்ன செய்யணும், இந்த புத்தகத்தை நம்ம கண்டிப்பா படிச்சு அதுல என்னெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்களோ அந்த அறிவுரைகளை நாம வாழ்க்கையில பின்பற்றணும். அப்போதுதான் நம்ம வந்து வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். நமக்கு வெற்றின்னு சொல்லக்கூடியது எது, நம்ம வாழ்க்கையில வெற்றின்னு எதை நினைக்கிறோம்? பொன் பொருள் அந்த மாதிரி கிடைச்சா அதை வெற்றி அடைகிறோம்னு நினைக்கிறோம். அது பௌதீக வெற்றி. அந்த வெற்றியை பத்தி நம்ம இங்க பேச முடியாது. அது பௌதிகத்துல உள்ள வெற்றி தற்காலிகமானது, நிரந்தரம் இல்லாதது, அழியக்கூடியது. ஆன்மீக முன்னேற்றம், ஆன்மீக முன்னேற்றம், ஆன்மீக முன்னேற்றம் அதுதான் உண்மையான வெற்றி. நம்ம மனித நோக்கமே அதுதான். அந்த வெற்றியை எளிமையா ஆகணும்னா இந்த அறிவுரைகளை நாம வாழ்க்கையில பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரையிலும் முன்னுரை பார்த்துட்டோம். இப்ப நாம வந்து இது டெக்ஸ்ட் 1க்கு வந்துடுறோம். டெக்ஸ்ட் 1ல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
வாச்சோ வேகம் மனச குரோத வேகம் ஜிஹ்வா வேகம் உதரோகஸ்த வேகம் ஏதான் வேகான்யோ விஷகேத தீர சர்வாமபி மாம் பிரதிபீம் சிஷ்யாத். மொழிபெயர்ப்பு யாராவது வாசிங்க மாதாஜி. புக் இருக்கவங்க வாசிங்க, இல்லாட்டி ஸ்கிரீன் பார்த்து வாசிங்க. பேச்சின் தூண்டுதல், மனதின் தூண்டுதல், கோபத்தின் தூண்டுதல் மற்றும் நாக்கு, வயிறு, பாலுறுப்பு ஆகியவற்றின் தூண்டுதல்களை சகித்து கொள்ளக்கூடிய நிதான புத்தியுடையவர் உலகம் முழுவதும் சீடர்களை ஏற்பதற்கு தகுதி வாய்ந்தவராவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப ஒரு ஆன்மீக குருவா ஒருத்தர் வரணும்னா அதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்துல சொல்லி இருக்கிறாங்க. ஒரு உலகம் முழுக்க அவங்க வந்து என்ன பண்ண முடியும், தனக்கு சீடர்களை உருவாக்க முடியும். அந்த தகுதி யார் பெற்றிருந்தாங்க? ஸ்ரீலர் பிரபுபாதா அவர்கள். அவங்க பாத்தீங்கன்னா வெளிநாடெல்லாம் சுத்தி வந்தாங்க. அங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட சீடர்கள். அத்தனை பேரும் சேர்ந்து எத்தனையோ 108 இஸ்கான்களை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அப்படின்னா அவர் என்னென்னத்தை அவர் கடைபிடிச்சாரு? பேச்சின் வேகம், அதாவது வாயால பேசுறது, அப்புறம் மனசின் வேகம், மனசோட தூண்டுதல், மனசோட வேகம். அடுத்தது கோபம், கோபம்ங்கிறதும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்தது நாக்கு, நாக்கை வந்து முக்கியமா கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நாக்கு. அடுத்தது வயிறு, கடைசியா பிறப்பிறப்பு. இப்படி 6 விதமான விஷயங்கள்: பேச்சு, மனசு, கோபம், நாக்கு, வயிறு, பிறப்புறுப்பு. இந்த 6ஐயும் யார் ஒருத்தவங்க வந்து கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க வந்து என்ன செய்ய முடியும்? உலகம் முழுக்க சீடர்களை உருவாக்கி ஒரு ஆன்மீக குருவா வரத்துக்கான தகுதியை அடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வழியா நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப தங்கள் புலன்களை கட்டுப்படுத்த முடியாதவர்கள் ஏன் பிராயச்சித்தம் செய்கிறார்கள்? இந்த கொஸ்டினை வந்து யார் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதம் அதுல வந்து 6வது சாப்டர்ல 6வது கேண்டோல முதல் சாப்டர்ல 9, 10 ஸ்லோகங்கள்ல பரீட்சித் மகாராஜா கேள்வி கேட்கிறாரு. யாருகிட்ட? சுகதேவ கோஸ்வாமிகிட்ட. அவர் வந்து யாருகிட்ட கத்துக்கிட்டாரு? பாகவதம் 7 நாள் இறக்கறதுக்கு 7 நாள் இருக்கும் பொழுது ஒரு பாகவதம், ஸ்ரீமத் பாகவதத்தை ஒரு சுகதேவ கோஸ்வாமிகிட்ட கேட்கிறாரு. அப்ப கேட்டுதான் அவர் வந்து அதுக்கு பிற்பாடு மோட்ச பிராப்தி அடைகிறாரு. அப்ப அவர் கேட்கிறாரு, புலன்களை கட்டுப்படுத்த முடியாதவர்களை ஏன் பிராயச்சித்தம் செய்கிறார்கள் அப்படின்னு வந்து அவருக்கு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்போ வந்து ஒருத்தர் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு திருடன் எடுத்துக்கிட்டோம்னா, திருடும் போது அவனுக்கு தெரியும் நம்ம திருடுனா அந்த திருட்டை வந்து பார்த்துட்டு போலீஸ் சும்மா இருக்காது. காவல்துறையினர் என்ன செய்வாங்க? உடனே வந்து அவனை கைது பண்ணிடுவாங்க. எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு யாரு திருடுனாங்களோ அவங்கள கைது பண்ணுவாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அவன் மறுபடியும் என்ன செய்யறான்? திருடுறான். அப்ப அதுதான் இந்த இடத்துல வந்து பிராயச்சித்தம். அவனை எதுக்காக திருடுறானோ அவனை வந்து சிறையில அடைக்கிறாங்க. சிறையில அடைச்ச பிற்பாடும் அவன் திருடுறான்னா அவனுக்கு சிறை வாழ்க்கையால என்ன பிரயோஜனம் அப்படின்னு இங்க வந்து அந்த அர்த்தத்துல பரீட்சித் மகாராஜா கேட்கிறாரு. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, கேட்பதன் மூலமும், சில பேர் வந்து கண்ணால பார்க்கறது மூலமாகவும் அறிவை பெறாங்களாம். யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்திசாலி இல்லாம அறிவில்லாதவர்கள் என்ன செய்யறாங்க? பார்க்கறதுனால. இப்போ ஒருத்தர் வந்து போலீஸ் வந்து ஒருத்தர் கைது பண்ணிட்டு போறாரு அந்த திருடனை. அவனை திருடினதுனால அவர் கைது பண்றாங்க. நாம வந்து என்ன செய்யக்கூடாது? திருடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை யார் ஒருத்தவங்க கண்ணால பார்க்கறது மூலமா அறிவை அடைகிறாங்க. ஆனா அவங்களோட புத்திசாலி என்ன செய்யறாங்க? காதால கேட்கறது மூலமாகவே அந்த அனுபவத்தை அடைகிறாங்க. என்ன செய்யுது? ஒரு திருடன் வந்து திருடனான்னா அவன் தண்டிக்கப்படுவான் அப்படிங்கிறது வந்து எதுலெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு? சட்டங்கள் சொல்லுது, சாஸ்திரம் சொல்லுது. இதனால வந்து என்ன செய்யறான்? ஒரு அறிவாளி வந்து திருடுறதுல இருந்து விலகிக்கிறான். ஆனா முட்டாள் என்ன செய்யறான்? மறுபடியும் அதே வேலையை அவன் செய்கிறான். அறிவற்றவன் வந்து என்ன செய்யறான்? மீண்டும் மீண்டும் அதே திரும்ப செய்யறது எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா, ஒரு யானை குளியல். யானை வந்து குளிக்கிறத வந்து இங்க வந்து பரீட்சித் மகாராஜா வந்து ஒப்பிடுறாரு. ஒரு அதாவது கண்ணால பார்த்தும் அவன் திருந்தல, காதால கேட்டும் அவன் திருந்தல, திரும்ப அதே தப்ப செய்யறான். அவனுக்கு சிறைதனை கொடுக்கறது எப்படிப்பட்டது ஒப்பிடுறது அப்படின்னா, யானை குளியலோட இங்க ஒப்பிடுறாங்க. அது வந்து அந்த பிராயச்சித்தத்தினால என்ன பயன் இருக்க முடியும் அப்படின்னு பரீட்சித் மகாராஜா இங்க வந்து யாருகிட்ட? சுகதேவ கோஸ்வாமி கிட்ட கேட்கிறாரு. இதை போலதான் இப்ப கிறிஸ்டியானிட்டியில பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க? இப்ப நம்ம கூட செய்வோம். நம்ம என்ன செய்யறோம்? நம்ம வந்து இப்ப வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம். நம்ம வந்து பாவம் ஏதாவது
அதை சொல்றதுனால நம்ம செஞ்ச பாவம் எல்லாம் விலகிடும் அப்படின்னு நம்ம செய்யலாமா? ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை அதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாமா? யாருக்காச்சும் தெரிஞ்சா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. உள்ள தூய்மைக்காக தான் மாதாஜி சாண்டிங் பண்றோம். சொல்லணுமே தவிர பாவம் போகும் அப்படின்னு அப்படி சொல்லக்கூடாது இல்ல, மாதாஜி. உள்ள தூய்மைக்காக தான் மாதாஜி. உள்ள தூய்மைக்காக தான் செய்யணும். இல்ல அப்படி செய்யலைன்னா அது என்னது 10 அஃபென்சஸ்ல ஒண்ணாகுது. 10 அபராதங்கள் நமக்கு இருக்கு இல்லையா, நாம அபராதம். அந்த நாம அபராதத்துல ஒரு அஃபென்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பாவ செயல்கள் போக்கிக்கிறதுக்காக நாம வந்து சாண்டிங் பண்ணணும்னா அது வந்து அது தவறானது, அபராதம் பண்றோம் அப்படிங்கறத நம்ம நல்லா மனசுல புரிஞ்சுக்கணும். இப்ப கிறிஸ்டியானிட்டியில பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, வாரம் பூரா தப்பு செய்வாங்க, பாவம் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையானா போய் சர்ச்சில் போய் என்ன செய்வாங்க, பாவ மன்னிப்பு கேட்பாங்க. தெரிஞ்சிருக்குல்ல உங்களுக்கு எல்லாம், கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? மாதாஜி. அப்ப வாரம் பூரா பாவ மன்னிப்பு படிச்சு பாவத்தை பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை போய் பாவ மன்னிப்பு கேட்கறாங்களே, மறுபடியும் திங்கக்கிழமையில இருந்து பாவம் செய்யாம இருப்பாங்களான்னா மறுபடியும் செய்வாங்க. அது எதுக்காக செய்யறாங்க? அதனால என்ன பிராயச்சித்தம்? அதனால என்ன கிடைக்க போகுது பலன்? ஒண்ணுமே கிடைக்காது. அப்படிதான் வந்து உண்மையான பிராயச்சித்தம் அப்படின்னா, உறங்கிட்டு இருக்க நம்மளுடைய கிருஷ்ண உணர்வை தட்டி எழுப்பது. எல்லாருக்குமே கிருஷ்ண உணர்வு இருக்குது. அதுதான் உண்மையான பிராயச்சித்தம். நம்ம உண்மையான ஞானத்தை எப்படி அடையணும் அப்படின்னா, பகவானுடைய உணர்வுல நாம வரணும். அதுதான் முறையான வழிமுறை அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. சுகாதார முறையை பின்பற்றும் போது நோய்வாய்ப்படுவதில்லை. நம்ம வீட்டுல வந்து சுத்தமா வச்சிருந்தோம் வீட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிச்சனை முக்கியமா கிச்சனை சுத்தமா வச்சிருந்தோம்னா அங்க வந்து பள்ளி வராது, கரப்பாம்பூச்சி வராது, பாய்ச்ச வராது. ஆனா நம்ம வந்து சாப்பிட்டதெல்லாம் அப்படி அப்படியே சமைச்சதெல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. உணவுத்துகள்லாம் அங்க கடந்ததுன்னா அதை சாப்பிட்றதுக்கு இந்த பூச்சிகள்லாம் அங்க கண்டிப்பா வரும். கரப்பான் வரும், பாய்ச்ச வரும், அப்புறம் நான் பள்ளி இது மாதிரி இதெல்லாம் வரும். அப்ப சுகாதார கேடு நமக்கு வந்து வருது. அந்த சுகாதார கேடு வந்து நம்ம சுத்தமா இருக்கும் பொழுது வர்றதில்லை. அது மாதிரிதான் நம்மளுடைய உண்மையான அந்த கிருஷ்ண உணர்வு நமக்கு வரணும்னா நம்ம சில வழிமுறைகள், ஒழுக்கமான வழிமுறைகளை நாம வந்து பின்பற்றணும் நம்முடைய வாழ்க்கைகளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன? அதுதான் உண்மையான தபஸ் அப்படிங்கிறாங்க. தபஸ்யா அப்படின்னு. அதாவது என்னென்ன செய்யணும் அப்படின்னா, கடும் தவம் அல்லது பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதன் மூலம். இந்த காலத்துல அது முடியாதுன்னாலும் தவம் செய்ய முடியாது. நமக்கு தவத்துக்கு பதிலா என்ன கொடுத்திருக்கிறாங்க? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை. அத நாம வந்து முறையோட சொல்லணும். பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதன் மூலம் இது ஒண்ணு. அடுத்தது மனசை கட்டுப்படுத்துது 2வது. 3வது புலன்களை கட்டுப்படுத்துது. அடுத்தது நம்முடைய உடைமைகளை தானமாக கொடுக்கணும். நமக்கே எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து நான் தானே சம்பாரிச்சேன், என்னுடையது, நான் யாருக்கும் எதுவும் தரமாட்டேன். ஆனா கடைசியில போகும்போது எதை எடுத்துட்டு போறோமா? ஒண்ணும் கிடையாது. எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு போகிறோம். அப்ப நம்மளால முடிஞ்சத ஏழைகளுக்கோ இல்ல கோயில்களுக்கோ இல்ல ஏதோ அநாத ஆசிரமத்துக்கோ எதுக்கு தேவைப்படுதோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மள்கிட்ட இருக்கிறத தானமா கொடுக்கணும். அடுத்தது வெளிப்படையாக உண்மை உள்ளவராக இருப்பவர். எப்போதும் வந்து உள்ளுக்குள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணா சில பேர் இருப்பாங்க. அந்த நிலை இல்லாம உள்ளும் வெளியுமே வந்து என்ன செய்யணும்? உண்மை உள்ளவராக இருக்கணும். அடுத்தது தூய்மை, அகத்தூய்மை மற்றும் புற தூய்மை இதன் மூலமாக இருக்கணும். அடுத்தது யோகாசனங்களை பயிற்சி செய்வதன் மூலம். சில பேர் வந்து யோகா செய்வாங்க. எதுக்காகன்னா மனசை கண்ட்ரோல் பண்றதுக்கு, மெடிடேஷன் பண்றதுக்காக அவங்க செய்யறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி என்ன செய்யணும்? தூய பக்தர்களுடைய சங்கத்தை. இப்ப வந்து நம்ம எல்லாம் அந்த தூய பக்தர் சங்கம் எங்க கிடைக்கும் நமக்கு? இப்ப வீட்டுல இருந்துகிட்டு நம்ம வந்து ஆன்லைன்ல கிளாஸ் படிக்கிறோம். இதுல வந்து இந்த 1 மணி நேரம் நம்ம வந்து இந்த சங்கத்துல இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப நம்ம டெம்பிளுக்கு போனோம்னு வச்சுங்க. நம்ம டெம்பிள்ல பாத்தீங்கன்னா இப்ப வந்து ரத யாத்திரை நடந்தது. பின்னாடியே வந்து இப்ப அடுத்ததா வந்து ஜென்மாஷ்டமி வருது. மறுநாள் வந்து பிரபுபாதாவோட அப்பியரன்ஸ் டே வருது. அந்த டயத்துல நம்ம போனோம்னா அங்க வந்து 500-600 பேர் வந்து முக்கியமா வந்து அந்த கோயிலுக்கு வந்திருப்பாங்க. அத்தனை பேரும் பக்தர்கள். அப்ப நம்ம அவங்களுக்கு வந்து அவர்களுடைய பக்தருடைய சங்கம் நமக்கு கிடைக்குது, அவங்களோட டச்சிங் நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி டயத்துல நம்ம வந்து டெம்பிள்ல போய் சேவை செய்யலாம். அடுத்தது கிருஷ்ண உணர்வு கொள்கைகளை. என்னென்ன கொள்கை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க? 4 விதமான கொள்கைகள் சொல்லுங்க. 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் சொல்லுங்க. அதாவது சூதாட்டம் கூடாது,
அதுக்கப்புறம் இல்லிசேட் ரிலேஷன்ஷிப் அது இருக்கக்கூடாது. ம், புலால் மறுக்கணும். ம். மாமிசம் அது சாப்பிடக்கூடாது. 3. அப்புறம் Intoxication. அது சொல்லிட்டோம் மாதாஜி. சூதாட்டம் சொல்லிட்டாங்க. இன்டாக்சிகேஷன் போதை இருக்கக்கூடாது. போதையா இந்த ட்ரக்ஸ் 4 எடுக்கக்கூடாது. இந்த 4 ஒழுங்குமுறை கொள்கைகளையும் பின்பற்றணும். ஃபர்ஸ்ட் வந்து பக்தர் சங்கம் வேணும். அடுத்தது 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை நம்ம வந்து கடைபிடிக்கணும் நம்ம வாழ்க்கையில. 3வது ஆன்மீக குரு நமக்கு என்ன சொல்லி தராங்களோ அவங்க சொன்னதுபடி நாம வந்து பகவானோட சேவையில ஈடுபடணும். எப்படி ஈடுபடணும்? மனசை கட்டுப்படுத்தக்கூடிய அனைத்து பயிற்சிகளையும் இதனால நம்ம எளிமையாக கடந்து விடலாம். அதெல்லாம் இந்த 3 விஷயங்களை நம்ம செஞ்சோம்னா நம்ம வந்து என்ன செய்யணும்? அந்த பகவானை சென்றடையறதுக்கான விஷயங்கள் நமக்கு வந்து தானே வந்துடும். இதுதான் உண்மையான பிராயச்சித்தம். இந்த எளிய முறையை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த புஸ்தகத்துல இந்த உபதேசாமிருதங்கள்ல விவரிச்சு சொல்லி இருக்கிறாரு. அடுத்தது வந்து இப்ப வந்து நாக்க வந்து பேசும் சக்தியை கட்டுப்படுத்தணும். அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. வாச்சோ வேகம். வாச்சோங்கிறது வாக்கம். அந்த வாக்கை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யோசிச்சு பேசணும். எது ஒண்ணு பேசினாலும் நமக்கு வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம பேசிடக்கூடாது. அப்படி பேசணும்னா அபத்தத்தை தான் நம்ம பேசுவோம். நம்ம பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும். இந்த இடத்துல நம்ம இதை பேசலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு பேசணும். அதுதான் பேசும் சக்தியை கட்டுப்படுத்துகிற முறையை வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. கிருஷ்ண உணர்வை பற்றி பேச வேண்டும். யாரை பத்தி பேசணும்? கிருஷ்ணரை பற்றி நம்ம பேசணும். தேவையில்லாம பௌதிக விஷயங்களை நாம பேசக்கூடாது. இப்ப வந்து நம்ம வயல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மழை காலத்துல ராத்திரில வந்து இந்த தவளை கத்திக்கிட்டே இருக்கும். அந்த தவளை கத்துற சத்தம் நமக்கு ராத்திரில நல்லாவே கேட்கும். கேட்டிருக்கீங்களா நீங்க எல்லாம்? கேட்டிருக்கோம் மாதாஜி. கிணத்து தவளைமாங்க குழம்பிட்டே இருக்கும். கிணத்து தவளையும் உண்டு, வயல்லயும் நிறைய தவளை இருக்கும் மாதாஜி. கிணத்து எத்தனை பேர் வீட்டுல கிணறு இருக்கு? அது கத்திட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. அது எதனால கத்துது? பாம்பை கூப்பிடுது, வா வா இங்க வா, நான் உன்னோட இறையா நான் இங்க இருக்கிறேன், வந்து என்ன சாப்பிடு அப்படின்னு வந்து சொல்லுது. அவ்வளவுதான். அது கத்துறதுனால என்ன பிரயோஜனம்? அதோட கத்தலால பாம்பு தானா தேடி வந்து அது முழுங்கிடுது. அவ்வளவுதான் நடக்குது. அப்படிதான் வந்து யாருடைய பேச்சு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிகவாதிகளோட பேச்சும் அருவவாதிகள் மாயாவாதிகளுடைய பேச்சும் எப்படின்னா தவளை கத்துறதோட இங்க வந்து ஒப்பிட்டு சொல்லி இருக்கிறாங்க. அதாவது அர்த்தமற்ற விஷயங்களை தான் அவங்க வந்து பேசுவாங்க. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க பேசாம இருக்கிறதுனா மௌனத்தை கடைபிடிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. பேசாம மௌன விரதம்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா, அதுதான் அவங்க நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அது கிடையாது அப்படின்னு இங்க வந்து ரூப கோஸ்வாமி நமக்கு சொல்றாங்க. அந்த நம்ம மனசை வந்து வலியக்க நம்ம வந்து என்ன செய்யலாம்னா பேசாம இருக்கணும், மௌன விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னா அது கொஞ்ச காலத்துக்கு உதவியா இருக்கும்னா டெய்லி நீங்க மௌன விரதம் இருக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. அது எதுல போய் முடியும்? தோல்வியில தான் முடியும். அப்ப இங்க ரூப கோஸ்வாமியை நமக்கு வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா அந்த பேச்சை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா பகவான் கிருஷ்ணருடைய திருநாமம், திருவடிவம், குணங்கள், லீலைகள் இதெல்லாம் நம்ம பேசணும். இதெல்லாம் பேசும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம எதை பேச மாட்டோம்? தேவையற்ற அபத்தமான பேச மாட்டோம். அதனால நம்ம என்ன செய்யணும்? கிருஷ்ண கதையை நம்ம வந்து எப்போதுமே சொல்லணும். இப்ப வந்து இதுல என்ன சொல்லியிருக்காரு ரூப கோஸ்வாமினா கிருஷ்ண கதையை யார் ஒருத்தவங்களும் அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்றாங்களோ அவங்க வந்து மரணத்தின் பிடியிலிருந்து விடுபட்டவர், எப்போதுமே மரணத்திலிருந்து விடுபட்டவரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன செய்யணும்? நம்ம சுத்தி இருக்கிறவங்க 4 பேருக்கு இந்த கிருஷ்ண கதையை எடுத்து சொல்லணும். அவங்கள வந்து இந்த கிளாஸுக்கு அழைச்சிட்டு வரணும். பிற்காலத்துல நாமளே என்ன பண்ணோம்? ப்ரீச் பண்றதுக்கு பயிற்சி பண்ணணும். நம்ம வந்து 4 பேர் 10 பேருக்கு நம்ம வந்து இதை சொல்லும் பொழுது அவங்க வந்து என்ன செய்யறாங்க? அவங்க வந்து பகவானுடைய பிரியவங்களா ஆகுறாங்க அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்தது மனோவேகம். மனசை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு பார்த்தா பகவானுடைய தாமரை திருவடிகள், லோட்டஸ் ஃபீட், அதுல வந்து நம்மளுடைய மனசை வந்து அந்த இடத்துல நிலைநிறுத்தணும். மனசு வந்து எப்போதும் எப்படி இருக்கும்? அமைதியற்றதும் சஞ்சலம் நிறைந்ததும். அர்ஜுனர் சொல்றாரு இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய மனசு வந்து சஞ்சலத்தோட இருக்கக்கூடியது.
இது வந்து சைத்தன்ய சரிதாமம் மத்திய லீலையில வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? கிருஷ்ண சூரிய சமமயா ஹய அந்தகாரா யாகன் கிருஷ்ணன் தகன் நகி மயாரா அதிகாரா. இது வந்து சைத்தன்ய சரிதாமம் மத்திய லீலை 22வது சாப்டர் 31வது ஸ்லோகத்துல இது சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? கிருஷ்ணர் வந்து சூரியனுக்கு ஒப்பா சொல்றாங்க. சூரியன் எப்படி இருக்கும்? சூரியன் இருக்க இடத்துல எங்கேயாவது இருள் இருக்குமா? சூரியன் இருக்க இடத்துல இருளுக்கு இடமில்லை. அது போல பகவான் கிருஷ்ணர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல மாயையோட தாக்கம் இருக்காது. மனசு வந்து என்ன செய்யாது? கலங்காது. அதனால எப்போதும் பகவானுடைய எண்ணங்களை, பௌதிக எண்ணத்தை எல்லாம் நீக்கி நம்ம வந்து என்ன செய்யணும்? மனசை வந்து வெற்றிடமா வைக்க முடியுமா? நம்மளால எதையுமே யோசிக்காம யாராவது இருக்க முடியுமா? ஒண்ணுமே என் மனசுல இல்ல, எதை பத்தியுமே நினைக்கல, நிச்சலமா இருக்கிறேன் அப்படின்னு யாராச்சும் சொல்றீங்கன்னா சொல்லுங்க எனக்கு. கிடையாது. ஒருத்தராலே முடியாது. அப்ப நம்ம மனசு சூன்ய நிலையில் இருக்காதுன்னு. சூன்ய நிலையில யாருடைய மனசும் இருக்காது. ஏதோ ஒரு சிந்தனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப நம்ம மனசுக்குள்ள இருக்க அந்த பௌதிக எண்ணங்கள்லாம் வந்து நீக்கணும் அப்படின்னா நம்ம யோகா பயிற்சி பண்ணணுமா, மெடிடேஷன் பண்ணணுமா, அது மூலமா நம்ம பண்ண முடியுமா அப்படின்னா அப்பவும் நம்மளால பண்ண முடியாது. அதுதான் வந்து அர்ஜுனர் சொல்றாரு, சஞ்சலம் ஹி மன கிருஷ்ணா பரமாத்மேதி பவா பகவத் தஸ்யாகம் நிகிரகம் மன்ய வாயோரிவ சுதுஷ்கரம் சுதுஷ்கரம் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன? மனசு வந்து அமைதியற்றதும் கொந்தளிப்பானதும் எப்போதும் வந்து என்ன பண்ணுது? சஞ்சலம் மிகுந்தது, வலிமைய ஆனா வலிமையானது, பிடிவாதமும் ஜாஸ்தி அதுகிட்ட. மனம் ஒரு குரங்கு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். மனசு வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒண்ணு தாவிக்கிட்டே இருக்கும். காற்றை கட்டுப்படுத்துவதை விட இதனை கட்டுப்படுத்துவது கடினமானது அப்படின்னு வந்து அர்ஜுனர் எதுல சொல்றாரு? 6.33 ஸ்லோகத்துல பகவத்கீதையில சொல்லி இருக்கிறாரு. அந்த நிலையில இருக்கக்கூடிய நம்முடைய மனச நாம என்ன செய்யணும்? நம்மளோட மனசுக்குள்ள கிருஷ்ணரை கொண்டே நிறுத்திட்டோம்னு வச்சுங்க, அப்ப இயல்பா அது கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். கண்ட குப்பைகளையும் அதுல போடாம பகவான் கிருஷ்ணருடைய திருவுருவத்தையும் அவருடைய செயல்களையும் அவருடைய குணங்களையும் நம்ம மனசுக்குள்ள கொண்டு வச்சிட்டோம்னா இந்த வேண்டாத நிலைகள்லாம் நம்ம மனசுக்குள்ள வராது. அப்போ வந்து அது ஃபுல்லா இருக்கு, மனசு ஃபுல்லாயிட்டு எப்படி இருக்கு? கிருஷ்ணருடைய எண்ணங்கள்ல ஃபுல்லா இருக்கும்போது மற்ற எண்ணங்கள் வந்து அதுக்குள்ள வராது. அப்படிதான் மனசை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது குரோதம். குரோதம்னா கோபம் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அது வந்து கோபத்தை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதாவது யாராச்சும் நம்மளை அவமானப்படுத்திட்டாங்கன்னா நம்ம பொண்ணே என்ன வருது? ஃபர்ஸ்ட் கோபம் தான் வரும். உங்களுக்கு எல்லாம் வருமா வராதான்? கண்டிப்பா வரும் இல்லையா? ஆனா கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டீங்க, அதெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யணும்? கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா, உடனே எல்லாம் முடியலன்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா நாம என்ன செய்யணும்? பொறுத்துக்க கத்துக்கணும். டாலரன்ஸ் நம்ம வளர்த்துக்கணும். யாராவது நம்மளை அவமானப்படுத்திட்டாங்கன்னா சரி, அவங்களுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான் அப்படின்னு நாம என்ன செய்யணும்? விட்டு கொடுத்து போக கத்துக்கணும். அப்ப இன்னொன்னு என்ன செய்யலாம்? குரோதத்தை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. இப்ப மாதாஜி சொன்னாங்க என்னால முடியாது, கோபம் வருது அப்படிங்கிறாங்க. அப்ப அதை நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு ஒரு மாற்று வழி, அதுக்கு மாற்று வழின்னு ஒண்ணு இருக்குது. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? அந்த மாற்று வழியை கடைபிடிக்கலாம். மாற்று வழி என்ன இங்க சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை நிந்திப்பவர்கள் மீதோ, பகவானை யாராவது வந்து தப்பா பேசுனாங்களா, இல்ல பகவானுடைய பக்தர்களை யாராவது தப்பா பேசுனாங்களோ உடனே என்ன செய்யணும்? அவங்க மேல நம்ம கோபத்தை காட்டலாம் அப்படின்னு வந்து நமக்கு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால நம்ம கோபத்தை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியாதுன்னா அதை மாற்று வழியா இப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து என்ன செஞ்சாரு அப்படின்னா, நித்யானந்த பிரபு வந்து ஜகாய் மதாய் அப்படின்னு 2 துஷ்டர்கள் இந்த படத்துல இருக்காங்க பாருங்க. அந்த 2 பேரும் நல்ல பிராமண குலத்துல பிறந்திருந்தாலுமே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நித்யானந்த பிரபு வந்து நல்ல வழியை தான் சொல்றாரு. இந்த வழி மது அருந்தாதீங்க, தவறான வழியில போகாதீங்க, ஹரே கிருஷ்ணா நாமத்தை உச்சரிங்கன்னு சொன்னது அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க என்ன செய்யறாங்க? கல்லு குடிச்சிட்டு அந்த மண்பானை இருக்கும் இல்லையா, அதை தூக்கி அவர் தலையில அடிக்கிறாங்க. அவருக்கு வந்து இந்த மண்டையில நெத்தியில அடிபட்டு ரத்தம் வருது. அவர் வந்து எப்படிப்பட்டவர்? நித்யானந்த பிரபு பலராம் தான் நித்யானந்த பிரபுவா வந்தவர். அப்ப கிருஷ்ணருக்கு கோபம் வருமா வராதா? கிருஷ்ணர் வந்து
சைத்தன்ய மகாபிரபுவா இருக்காரு. உடனே அவர் வராரு, சக்கரத்தை எடுத்துக்கிறாரு, தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை அவருக்கு மேல விட போறாரு. அப்போ வந்து நித்யானந்த பிரபு என்ன சொல்றாரு, வேண்டாம், அவங்கள மன்னிச்சு விட்டுடுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. நாம வந்து இந்த பிறவியில வந்து கருணை அவதாரமா வந்திருக்கிறீங்க, அதனால வேண்டாம்னு நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கு நம்ம சிஷ்டாஷ்டகத்துல, நாதபி சுசி சுசேன தரோரபி சுஷ்ணா அமானி நாமேன கீர்த்தனியா சதா ஹரி. ஒரு பக்தன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தெருவில் கிடக்கும் புல்லை விட, தெருவுல இருக்க புல்லை நம்ம மிதிச்சோம்னா என்ன செய்யும், அது நம்ம மிதிச்சுட்டு போனோம்னா மறுபடியும் நிமிந்துக்கும். நம்ம மிதிச்சுட்டாங்களேன்னு உடனே படுத்தே கிடக்காது. அந்த மாதிரி தன்னை வந்து நம்ம தாழ்வா நினைச்சுக்கணும். அந்த நிலையில நம்ம பணிவை நம்ம வளர்த்துக்கணும். பகவானுடைய நாமத்தை எப்போதும் நம்ம உச்சரிக்கணும். மரத்தை விட அதிக சகிப்புத்தன்மை. மரத்தை வந்து என்ன செய்யறாங்க, வெட்டுறாங்க. பல விதங்கள்ல மரத்தை வெட்டுறோம், செடியை பிடுங்குறோம், பூவை பறிக்கிறோம், என்னென்னமோ நம்ம பண்றோம், வாழை இலையை நறுக்கிறோம், என்னென்னமோ பண்றோம். ஆனா அது ஏதாவது கோச்சுக்குதா நம்மள்ட்ட? அந்த மாதிரி நம்ம சகிப்புத்தன்மையை நம்மள்ட்ட வளர்த்துக்கணும். அப்புறம் பொய் கௌரவ உணர்வுகள்ல இருந்து விடுபட்டவர். நம்ம வந்து நான் பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சு அந்த பொய்யான கௌரவத்தை வளர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்துல இருந்து விடுதலை அடையணும். மற்றவங்களுக்கு நாம என்ன செய்யணும், மரியாதையை கொடுக்கணும். அந்த மனநிலையில இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து என்ன செய்ய முடியும், தொடர்ந்து பகவானுடைய நாமத்தை ஜெபிக்க முடியும். பகவான் நாமத்தை சொல்றதுக்கு இந்த தகுதிகள் இருக்கணும். பணிவு வேணும், சகிப்புத்தன்மை வேணும், அதாவது பால்சீகோல்ல இருந்து வெளிப்பட்டவரா இருக்கணும், மற்றவங்கள மதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம வந்து பகவான் நாமத்தை சொல்றதுக்கே நமக்கு ஒரு தகுதி இருக்கு. அதான் வந்து இங்க நித்யானந்த குருவை இதாக்கக்கூடிய அந்த ஜகாய் மதாய் மீது வந்து பகவான் சைத்தன்ய மகாபிரபு வந்து கோபம் கொண்டார். அந்த அது மாதிரி ஹனுமான் என்ன செஞ்சாரு, அவருடைய கோபத்தை வந்து லங்கைக்கு தீ வைக்கிறது மூலமா அவர் வந்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். அவர் யாரு, ராமதூதன். அவ வந்து கோவப்படலாமா, ராமதூதனா இருந்துட்டு கோவப்படலாமான்னா அவர் யார் மேல கோவப்பட்டாரு, அதர்மிகள் மீது கோவப்பட்டாரு. அந்த லங்கைக்கே தீய வச்சாரு. தப்பான விஷயத்த செஞ்சுட்டாங்க அவங்க, சீதையை கடத்திட்டு போனது தப்பு, அதனால அவங்க வந்து கோவப்பட்டாரு. அர்ஜுனன் ஒரு உதாரணம். அர்ஜுனன் வந்து போர் செய்யும் பொழுது என்ன செஞ்சாரு, போர்ல நான் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு பின்வாங்கினாரு. ஆனா பகவான் கிருஷ்ணர் என்ன செஞ்சாரு, அவரை கோபத்தை தூண்டினார். இப்போ வந்து சண்டை போடணும்னா கோபம் இருந்தாதான் சண்டை போட முடியும். அப்ப வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவருடைய கோபத்தை தூண்டுறாரு, அவரை வந்து போர் செய்ய விடுறாரு. அப்படி நமக்கு உதாரணங்கள் வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. எப்படி நம்ம குரோதத்தை கட்டுப்படுத்துவது, கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துவதுன்னா, அதை பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தும் பொழுது நம்முடைய கோபம் வந்து கட்டுப்படுகிறது அப்படிங்கிறத இங்க வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து ஜிக்வா வேகம். ஜிக்வானா நாக்கு. நம்முடைய நாக்கை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து டேஸ்டா சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும், நல்ல அறுசுவை உணவுகளை நம்ம வந்து விதவிதமா சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னுட்டு. அது வந்து தப்பு கிடையாது. ஆனா எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, நம்ம நாக்கு ருசிக்காக சாப்பிடக்கூடாது. பகவானுக்கு அதை படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்றதன் மூலமாக நம்மளுடைய நாக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு கிருஷ்ண பக்தன் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் பிரசாத் தவிர வேற எதையும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு மனநிலையோட இருக்கணும். இதுதான் வந்து நாக்கு கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு சிறந்த வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பகவானுக்கு படைக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை சாப்பிடும்பொழுது எல்லா விதமான குற்றங்களையும் அதுல இருந்து போயிடுது. அந்த நேரத்துல நாம வந்து அந்த நினைவுகளால நம்ம வந்து தூய்மை அடைகின்றோம். தூய்மை அடைகிறதுனால நாம வந்து நாக்கை கட்டுப்படுத்த முடியும். அது எப்படி செய்யணும்னா, அந்த கரெக்டான அந்த நேரத்துக்கு இத்தனை மணிக்கு பகவானுக்கு பிரசாதம் படைக்கணும்னா அத்தனை மணிக்கு பகவானுக்கு பிரசாதம் படைக்கணும். அந்த நேரத்துல நாம கரெக்டா அதை வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த பிரசாதத்தை நாம எடுத்துக்கணும். அப்ப நம்ம வந்து சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கிருஷ்ண பிரசாதத்துல என்ன இருக்கு, தினம் வந்து ஒரு ஸ்வீட் இருக்கும், ரைஸ் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இதை தாண்டி விதவிதமா சாப்பிடலாம், எங்க ஹோட்டல்ல சாப்பிடலாம், விதவிதமா மசாலா போட்ட உணவுகள்லாம் கடையில கிடைக்குது அப்படின்னு நினைச்சு நம்மளுடைய வாயையும் வயிறையும் திருப்திப்படுத்துறதுக்காக சில பேர் வந்து ஹோட்டல்ல போய் சாப்பிட்றாங்க இல்லையா, அதெல்லாம் கூடாது. பிரசாதத்தை மட்டுமே சாப்பிடணும். அது எப்படி சாப்பிடணும், அளவோட சாப்பிடணும். அளவுக்கு மீறி அந்த பிரசாதம் டேஸ்டா இருக்குன்னு சாப்பிட்டாலும் நம்மளுடைய நாக்கை வந்து நாம கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து என்னது, உதரோபஸ்த வேகம். உதரோபஸ்த வேகம்னா நம்முடைய பாலுறுப்புகள். பாலுறுப்புகளின் உந்துதலை வந்து எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு இங்க சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது எல்லாருக்குமே வந்து இங்க உலகத்துல பிறந்துட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு டீனேஜ் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் அந்த உணர்வு வரும், காம வேட்டை. அப்போ வந்து எப்படி நாம கட்டுப்படுத்துறது அப்படின்னு இங்க வந்து இஸ்கான் மூலமா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. திருமணம், முறையான ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த முறையான அந்த குழந்தையை பெத்துக்கிறது எதுக்காக பெத்துக்கிறாங்கன்னா பகவானுடைய சேவையில அவரை ஈடுபடுத்த. நிறைய பாத்தீங்கன்னா முன்ன காலத்துல எல்லாம் குருகுலத்துக்கு அனுப்புவாங்க. குழந்தை பிறந்து ஒரு 5 வயசு ஆனோன்னா குருகுலத்துக்கு அனுப்புவாங்க. எதுக்காக? அந்த ஆன்மீக பயிற்சியை அடைய வைக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கமா இருந்தது. ஆனா இப்ப காலம் வந்து தலைகீழ மாறிடுச்சு. குருகுலமும் இல்ல, அந்த ஆன்மீக பயிற்சியுமே இல்லாம போயிடுச்சு. அததான் வந்து இங்க கிருஷ்ண உணர்வு இயக்கம் நமக்கு வந்து சொல்றாங்க. நம்முடைய உறுப்புகளை, நம்முடைய பிறப்புறுப்புகளை திருப்தி செய்யறதுக்காக வந்து குழந்தையை பெறக்கூடாது. பகவானுடைய அதாவது பக்தர்களா மாற்றுறதுக்காக குழந்தைய பெறலாம், அதுக்காக திருமணம் செய்யலாம் அப்படின்னு திருமணத்தை வந்து நம்ம இஸ்கான் வந்து ஆதரவு கொடுக்குது. அங்க ஆதரவு கொடுத்து அந்த மாதிரி ஒரு குழந்தை பெற்ற பிற்பாடு அவங்கள வந்து விருந்தாவனம், மதுரா, அந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல எல்லாம் போய் அங்க அனுப்புனோம்னா அந்த குழந்தைங்களை அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா சிறந்த பக்தர்களா அவங்க பயிற்சி வைக்கப்படுகிறார். இப்ப நம்ம டெம்பிள்லயே பாத்தீங்கன்னா மேங்களூர் இஸ்கான்லயே இவங்க பேர் வந்து பேரை மறந்துட்டாங்க டக்குன்னு. அவங்களுடைய குழந்தை வந்து அங்கதான் வளருது. அவங்க வந்து அப்பாவும் அம்மாவும் அங்கேயே வந்து இஸ்கான்லயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து அவங்க குழந்தை பெத்துக்கிட்டு அந்த குழந்தைய வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த இஸ்கான் முறைப்படியே வளர்க்குறாங்க. அந்த குழந்தையும் வந்து பாத்தீங்கன்னா காலையில மங்களாரத்தில துளசி ஆரத்தி பாடும். நீங்க எல்லாம் கூட பார்த்திருக்கலாம். யாரெல்லாம் வந்து மங்களாரத்தி பாக்குறீங்களோ அதுல பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து துளசி ஆரத்தி சில நாளைக்கு பாடும். ஒரு குழந்தையை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு, ஐஸ்வர்யா மாதாஜி அவங்க பேரு. அவங்க வீட்டுக்காரங்க வந்து டெய்டிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அவங்க வந்து டெய்டி கிச்சன்ல வேலை பார்ப்பாங்க, பூ கட்டுவாங்க, பல சேவைகள் செய்யறாங்க. அந்த குழந்தையும் அந்த சேவையில இப்ப வந்து ஈடுபடுது. அந்த மாதிரி யார் ஒருத்தவங்க எல்லாம் பகவானுடைய சேவைக்காக குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்களோ அவங்க எத்தனை தடவை வேணாலும் வந்து என்ன செய்யலாம், அந்த பிறப்புறுப்புகளை அதாவது பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி நம்முடைய திருப்திக்காக அதை வந்து பயன்படுத்துவது தவறு அப்படின்னு வந்து ரூப கோஸ்வாமி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கிருஷ்ண உணர்வு கட்டுப்பாட்டு முறைகளில் முழுமையாக பயிற்சி பெற்றிருக்கும் போது அவர் ஒரு உண்மையான ஆன்மீக குருவாக தகுதி பெற முடியும். இப்ப ஆன்மீக குருவுக்கான தகுதிகளை தான் நம்ம வந்து இப்ப வரிசையா பார்த்துக்கிட்டு வந்தோம். இப்ப உபதேசாமிர்தத்தை பற்றி ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் என்ன சொல்றாரு? அவர் யாரு முதல்ல யாருக்கு தெரியும்? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் யாரு? பிரபுபாதரோட குரு மாதாஜி. ஹரிபோல் அவருடைய குரு. அவரு வந்து என்ன சொல்றாரு, உபதேசாமிர்தத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு, அனுவிருத்தி விளக்கம் அப்படின்னு அவர் கொடுத்திருக்காரு. அதாவது அதுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா நம்முடைய பௌதிக அடையாளம் 3 வகையான உந்துதல்களை உருவாக்குகிறது. அதாவது நம்மளை பலியாக்குது. என்ன அப்படின்னா பேசுவதற்கான உந்துதல், பேச்சு, வாச்சோ வேகம். அடுத்தது மனசின் உந்துதல், தேவைகள், மற்றும் உடலின் தேவைகள், நம்முடைய உதரோபஸ்தம் படிச்சோம் இல்லையா, அந்த தேவைகள். இது வந்து 3லயே நாம வந்து கட்டுப்படுத்தலைன்னா நம்மளுடைய வாழ்க்கை எப்படி ஆகுதுன்னா அமங்கலமாகின்றது. மங்களகரமான வாழ்க்கைய அமங்கலம் நாமளே ஆக்குறோம். அப்ப வந்து இதுக்கு வந்து யார் ஒருத்தவங்க வந்து இந்த தேவைகளை, இந்த வாக்கு, மனசு, உடல் தேவை 3ஐயும் யார் ஒருத்தவங்க வந்து கட்டுப்படுத்த பயிற்சி எடுத்துக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையான தபஸ்வி. கடும் தவம் செய்பவர்னு படிச்சோம் இல்லையா, அந்த தவம் வந்து இதுதான். இதெல்லாம் கட்டுப்படுத்துறவங்க தான் தபஸ்வி. அந்த தபஸ்வி வந்து என்ன செய்யறாங்க, அந்த தவத்தின் வலிமையினால பகவானுடைய எக்ஸ்டர்னல் பொட்டன்சியா இருக்கக்கூடிய இந்த பௌதிக மாயை வந்து யார் வெல்ல முடியும்? தெய்வீ ஹேஷா குணமயே மம மாயா துரத்யா மாங்கே வயே பிரபத்யந்தே மாயாங்கே தாம் தரந்தி தே நம்ம படிச்சிருக்கிறோம். 7.14 ஸ்லோகான்னு நினைக்கிறேன். அது வந்து என்ன செய்யுது, நம்மளோட சக்தி மிகுந்த அந்த நம்மளுடைய சக்தி குறைந்த
நம்மளுடைய சக்தி குறைந்த அந்த பௌதிக சக்தியின் மாயையிலிருந்து யார் ஒருத்தர் விடுபட முடியும் அப்படின்னா, பகவான்கிட்ட யார் ஒருத்தவங்க சரணடைகிறாங்களோ அவங்களால இந்த மாய சக்திய போக்க முடியும். அப்ப வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த மூன்றையும் நம்ம வந்து கட்டுப்படுத்தணும், தவ வாழ்க்கையை செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா படத்துல பாத்தீங்கன்னா எப்படி அவர் சாப்பிடுறாரு, கண்ணாமின்னு சாப்பிடுறாரு. அவர் உடம்ப பார்த்தாலே நமக்கு தெரியுது. அந்த நிலையில அவர் இருக்கிறாரு. அடுத்தது இது பாருங்க, கிருஷ்ண உணர்வோட ஒரு குழந்தை. அந்த நிலையில அவங்க தபஸ் வாழ்க்கைய வாழறாங்க. ஆஞ்சநேயர் வந்து தன்னுடைய கோபத்தை வந்து லங்காபுரியை அழிச்சது மூலமா வந்து கட்டுப்படுத்தினார். இப்படி நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து தவறான விஷயம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அடுத்தது பேசுவதற்கான உந்துதல். பயனற்ற பேச்சை பேசக்கூடாது. அது எப்படிப்பட்ட பேச்சு? அபத்தம் அப்படின்னு சொல்லப்படுது. நிர்குண மாயாவாதி தத்துவாதிகள், பலனை எதிர்பார்த்து செய்யப்படும் கர்மகாண்ட நபர்கள், எவ்வித கட்டுப்பாடுமின்றி வாழ்க்கையை அனுபவிக்க மட்டுமே விரும்பும் பௌதிகவாதிகள். 3 பேரை இங்க சொல்லியிருக்கிறாங்க. 1 அருவவாதி, 2வது கர்மகாண்டால இருக்கிறவங்க, அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யறவங்க, 3வது வந்து பௌதிகவாதிகள். முழுக்க முழுக்க இந்த உலகத்தை நம்ம அனுபவிக்கணும்னு இருக்கக்கூடிய அந்த 3 பேர். இந்த 3 பேர்களும் என்ன சொல்றாங்க, பேச்சுக்கள் அல்லது இலக்கியங்கள். இப்போ நிறைய இலக்கியங்கள் எழுதுவாங்க, இலக்கியங்களை படிப்பாங்க. நமக்கு வந்து ஆன்மீக விஷயம் இல்லாம எத்தனையோ இலக்கியங்கள் இந்த உலகத்துல கடத்தரு நாவல்கள் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அது உந்துதல், அதாவது நம்முடைய பேச்சின் உந்துதல் அப்படின்னு வந்து இங்க ரூப கோஸ்வாமி சொல்றாங்க. அதாவது அர்த்தமற்ற பேச்சு, பயனற்ற நூல். அந்த இலக்கியங்களால எதுவுமே பிரயோஜனம் இல்லை. அது படிக்கிறதுனாலயோ எழுதுறதுனாலயோ ஏதாவது பயன் இருக்கான்னா இல்ல. நம்முடைய பேச்சோட உந்துதலால நிகழக்கூடிய செயல்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இத பாத்தீங்கன்னா நம்முடைய இதுல வந்திருக்குது. எதுலன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த ஸ்லோகம் இருக்குது. நயத்வாச சித்திர பதம் ஹரேரேஷோ ஜகத் பவித்ரம் பிரகிருதீதகஹிஜே தத்வாயசம் தீர்த்தம் உஷந்தி மானசா நயத்ர ஹம்சா நிரமந்தி சிக்ஷயா. இது வந்து கேண்டோ 1ல 5வது சாப்டர்ல 10வது ஸ்லோகமா வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பிரபஞ்சம் முழுவதையும் புனிதப்படுத்தும் வல்லமை கொண்ட இறைவனின் மகிமைகளை, பகவானுடைய இந்த பிரபஞ்சம் படைச்சது யாரு? பகவான் கிருஷ்ணர். அவருடைய மகிமைகள் எல்லாம் எடுத்து சொல்லாத நம்முடைய நாக்கு இருக்கு இல்லையா, நம்முடைய பேச்சு இருக்கு இல்லையா, அது எதுக்கு ஒப்பிட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காகங்கள் யாத்திரை செய்யும் இடத்தை போன்றதாக. அதாவது இந்த குப்பையெல்லாம் போய் கலரி சாப்பிடும்ல இந்த காக்கையெல்லாம், அதுக்கு ஒப்பா சொல்றாங்க. எல்லாம் பூரணமானவர்கள், தெய்வீக இருப்பிடத்தில் வசிப்பவர்கள் அவர்கள் எந்த இன்பத்தையும் பெறுவதில்லை. நல்ல ஒரு இடத்துல கூட இருப்பாங்க, விருந்தாவனம், பூரி அப்படி மாதிரி நல்ல துவாரகா போன்ற இடத்துல கூட அவங்க வசிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனாலும் அங்க என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க பகவானுடைய நாமத்தை உச்சரிக்காம பௌதிக விஷயங்களை பேசுறவங்க வந்து இந்த குப்பையை கலர்ற, இந்த குப்பையில இருக்கு இல்லையா காக்கா, அந்த காக்கையோட அவங்க வந்து ஒப்பிடப்படுறாங்க அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து 1.5.11th ஸ்லோகா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தத்வா விசர்கோ ஜனதாக விப்ளவோ யஸ்மின் பிரதி ஸ்லோகம் அபத்தவதி அபி நாமானி அனந்தஸ்ய யசோங்கிதானி ஷண்வந்தி காயந்தி கிரணந்தி சாதவக. என்ன சொல்லியிருக்காங்க, பகவானுடைய திருநாமம், புகழ், லீலைகள், அவருடைய வடிவங்கள், இதெல்லாம் வந்து ஒரு இலக்கியம் வந்து சொல்லுது. இப்ப வந்து பகவத்கீதை அதுதான் சொல்லுது, பாகவதம் முழுக்க முழுக்க அதை தான் வந்து சொல்லுது. அப்படி பாகவதத்துல வந்து பகவானுடைய நாமங்கள் பத்தி சொல்லியிருக்கு, புகழை பத்தி, லீலைகள், வடிவங்கள், தோற்றம் எல்லாம் பத்தி சொல்லியிருக்குது. அப்படிப்பட்ட இலக்கியங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா, தவறான திசையில செல்லக்கூடிய அந்த படிச்சோம் இல்லையாப்ப, காக்கைகள் கலரக்கூடிய குப்பை போன்ற அந்த இலக்கியங்களை விட இந்த இலக்கியங்கள்ல சில தவறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து அந்த தவறுகள் இருந்தாலுமே யாரெல்லாம் கேட்கிறாங்க, தூய்மை பெற்ற ஆன்மீக தூய்மை பெற்ற அந்த மனிதர்களால எப்படின்னா ஸ்ரீமந்தி காயந்தி கிரணந்தி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காதால கேட்கிறாங்களாம், வாயால பாடுறாங்களாம், மனசால அவங்க வந்து ஏத்துக்கிறாங்க அப்படின்னு இதுல சொல்லப்படுது. அதாவது குப்பையா இருக்கக்கூடிய அந்த இலக்கியங்களை படிக்கிறத விட தவறு இருந்தாலும் இந்த மாதிரி
ஆன்மீக நூல்கள் அதுவும் ஸ்ரீமத் பாகவத்தை முழுமையா படிக்கணும், அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து ஒரு ஆன்மீகத்துல ஈடுபடக்கூடியவங்க செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நம்முடைய இஸ்கான் மூலமா கிருஷ்ணா புக் இருக்கு, ஸ்ரீமத் பகவத்கீதை இருக்கு, பாகவதம் செட்டு இருக்குது. இது எல்லாம் வந்து நமக்கு வந்து எப்படிப்பட்டது, பகவானை பற்றிய ஆன்மீக விஷயங்களை எடுத்து சொல்லுது. அந்த நிலையில நாம வந்து நம்முடைய பேச்சை வந்து என்ன செய்யலாம், கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து இங்க சொல்லி இருக்கிறாங்க. இந்த போக்கை எதிர்ப்பதற்கு நமது பேச்சை கிருஷ்ணரை பற்றிய விஷயத்திற்கு திருப்ப வேண்டாம். இதுல இருந்து தவறான விஷயங்கள்ல இருந்து நம்ம பகவானை பற்றி பேசுறதுக்கு நம்மளுடைய நாக்கை வந்து உபயோகப்படுத்தணும். தேவையற்ற அபத்தமான பேச்சுக்களை பேசக்கூடாது. அடுத்தது அலைபாயும் மனம், மனதின் தேவைகள். அதாவது மனசு வந்து 2 விதமான சலனங்கள்ல ஈடுபட்டிருக்கு அப்படின்னு ரூபக சுவாமியே சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவிரோத பிரீத்தி, விரோத யுக்த குரோதம். அவிரோத பிரீத்தின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டுப்பாடு இல்லாத மனசு. அதாவது நம்மளோட மனசை கட்டுப்படுத்தாம சாதாரண ஒரு அல்ப விஷயத்திலயும் நம்ம மனசை வந்து கிளர்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய அந்த நிலை, அது வந்து அவிரோத பிரீத்தி. 2வது வந்து விரோத யுக்த குரோதம். அப்படின்னா என்ன, ஏமாற்றத்தால் எழும் கோபம். நம்ம வந்து ஒவ்வொன்றுலயும் ஆசை உண்டாக்குவோம், அந்த ஆசை நிறைவேறாதப்ப கோபம் வருது இல்லையா, அதுதான் வந்து 2வது நிலை. இப்படி நம்மளுடைய மனசஞ்சலத்தை சொல்லி இருக்கிறாங்க. அவிரோத பிரீத்தி எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாயாவாதிகளின் தத்துவத்தை பின்பற்றுதல். நிறைய பேர் என்ன செய்வாங்க, இப்ப நம்ம இஸ்கானுக்கு வந்து இங்க படிக்கிறவங்க யாருக்கும் அந்த நிலை இல்லை. ஆனா அது இல்லாம நிறைய பேர் என்ன செய்வாங்க, கடவுளே இல்லைம்பாங்க, நாஸ்திகம் பேசுவாங்க. இல்லனே நான் தான் கடவுள்னு நானும் ஒண்ணும்பாங்க. இந்த உலகம் வந்து இன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அவர்களுடைய பேச்சை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ, அப்புறம் கர்மகாண்டம் உள்ள, அதாவது ஏதோ ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கான பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய அந்த மக்களை யார் ஒருத்தவங்க பின்பற்றுறாங்களோ, அடுத்தது வந்து பௌதிகம். முழுக்க முழுக்க நம்ம வந்து திட்டம் போடுவோம். எதுக்காக, நாளைக்கு நம்ம பணக்காரன் ஆகணும், நல்ல வீடு கட்டணும், கார் வாங்கணும் அப்படின்னு எல்லாம் அதுல இருந்து திட்டம் போட்டு அதுல நம்பிக்கை வைக்கிறவங்க. இது அதான் இங்க வந்து ஞானிகள், கர்மிகள் மற்றும் பௌதிக வாழ்க்கையை திட்டமிடுவர்கள். இவங்க எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, கட்டுண்ட ஆத்மாவின் கவனத்தை ஈர்க்கிறார்கள். அப்போ வந்து ஞானிகள், கர்மிகள், பௌதிக திட்டம்ன்றவங்களெல்லாம் வந்து என்ன சொல்லிட்டாங்க பகவான், அவிரோத பிரீத்தி அப்படிங்கிறாரு. அவங்கள வந்து என்ன செய்யறாங்க, மற்றவங்களையும் அவங்க கெடுக்கிறாங்க. தன்னுடைய திட்டங்களை அவங்க நிறைவேற்ற முடியாதப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய சூழ்ச்சி முறியடிக்கும் போது அவங்க வந்து கோபம் வேற அடையிறாங்க. அந்த கோபம் தான் வந்து இங்க அவிரோத பிரீத்தி. அடுத்தது வந்து பௌதிக வாழ்க்கையில யார் ஒருத்தவங்கெல்லாம் ஏமாற்றம் அடைகிறாங்களோ அவங்க வந்து என்ன ஆகிறாங்கன்னா கோபம் அடைகிறாங்க. அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மேல இருக்கிறது வந்து அவிரோத பிரீத்தி. பல பல விஷயங்கள்ல, அதாவது கர்மகாண்டாலையும் ஆணியைகளையும் பௌதிகத்துல திட்டமிடுறவங்களையும் ஃபாலோ பண்றவங்க. அடுத்தது வந்து இவங்க பௌதிகத்துல வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, அதனால வரக்கூடிய கோபம். நம்ம என்னுடைய மகாபாரதத்திலேயே பாத்தீங்கன்னா உதாரணம் நமக்கு இருக்குது. திருதராஷ்டிரர் வந்து அவர் வந்து தன்னுடைய இதுல வந்து தோல்வி அடைஞ்சாரு தன்னுடைய வாழ்க்கையில. அவர் இயற்கையாவே குருடர். அவர் குருடரா இருக்கிறதுனால அவருக்கு வந்து என்ன கிடைக்கல, இது கிடைக்கல, அரசாங்கம் அவருக்கு முடிசூட்டல. அவர் வந்து பாண்டு இறந்ததுக்கு அப்புறம் ஒரு முறையான வாழ்க்கை இல்லாம அவர் வந்து என்ன செய்யறாரு, அரசாட்சியை கைப்பற்றிக்கிறாரு. அதுக்கு பிற்பாடும் தன்னுடைய மகனுக்கு தான் வந்து பட்டம் சுட்டணும் அப்படின்னு துரியோதனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவரு தோல்வி அடைகிறாரு அதுல. ஆனா முறைப்படி யாரு வந்து அங்க அரசாட்சிக்கு வரணும், யுதிஷ்ட மகாராஜா வரணும். அவருக்கு அந்த பட்டத்தை கொடுக்காம ஏமாத்தும் பொழுது இவருக்கு அந்த ஏமாற்றம், போர்க்களத்துல எல்லாரும் இறந்து போயிடுறாங்க, அவர் வசதி இழந்துறாரு, மக்களை தன்னுடைய 100 பிள்ளைகளை இழக்கிறாரு, சுற்றங்களை இழக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு ஏமாற்றம். அதனால என்ன வருது, கோபம் வருது. அப்போ வந்து போர்க்களத்துல இருந்து திரும்பி எல்லாரும் பஞ்சபாண்டவர்கள் உள்ள வரும்போது அவர் என்ன செய்யறாரு, பீமனை வந்து கொல்லணும்னு நினைச்சிருக்கிறாரு. அது பகவான் கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்சோன்னா என்ன செய்யறாரு, பீமனை போல ஒரு இரும்பால செஞ்சக்கூடிய ஒரு சிலைய போய் அவர் முன்னாடி நிறுத்துறாரு. அவர் பீமன் நினைச்சு அவர் வந்து என்ன செய்யறாரு, கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிச்சு அப்படியே நொறுக்கிடுறாங்க. ஒரு இரும்பு சிலைய நொறுக்கிற அளவுக்கு அவர் மனசுக்குள்ள கோபம். ஏன்னா அவருடைய ஏமாற்றம், அந்த வாழ்க்கையில அவருக்கு கிடைச்ச ஏமாற்றம் அந்த கோபத்தை உண்டாக்குது. அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து நமக்கு இங்க சொல்லி இருக்கிறாங்க.
அடுத்தது வந்து உடலின் தேவைகள். இப்போ உடல் தேவைகள்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். உடலின் தேவைகளை நாக்கு, வயிறு மற்றும் பிறப்புறுப்புகள் தேவைகள் என 3 வகையா பிரிச்சிருக்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா 3 நேர்கோட்டுல இருக்கும். நாக்கு, வயிறு, பிறப்புறுப்பு 3 பாத்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டுல இருக்கும். இது 3யும் ஒண்ணா பிரிச்சு என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, பிரசாதம், பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிட்றது மூலமா நம்முடைய நாக்கை கட்டுப்படுத்த முடியும். அந்த நாக்கை நம்ம கட்டுப்படுத்திட்டனாலே நம்முடைய வயிறும் நம்முடைய பிறப்புறுப்புகளும் தானாவே கட்டுப்படுத்த முடியும். ஆட்டோமேட்டிக்கா அது வந்து கட்டுண்டு விடும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. புலன்களில் எல்லாம் மிக மிக மோசமானது எது அப்படின்னா நாக்கு தான். நாக்கு அடக்கிட்டனாலே என்ன செய்ய முடியும்? மற்ற விஷயங்களை அடக்க முடியும். அதனாலதான் ரொம்ப திருவள்ளுவர் கூட எழுதியிருப்பாரு, நாக்கை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு பெரிய இதே கொடுத்திருப்பாரு. அது மாதிரி இந்த நாவை வெல்வது மிகவும் கடினம். அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்ப பகவான்கிட்ட நம்ம வேண்டணும். என்ன செய்யணும்? பகவானே, நீங்க ரொம்ப ரொம்ப கருணை உள்ளவங்க, என்னோட நாக்கை வெல்றதுக்கு உதவியாதான் இந்த அருமையான பிரசாதம், பகவானுடைய பிரசாதத்தை எனக்கு நீங்க கொடுத்துருக்கிறீங்க. அதை நான் திருப்தியோட சாப்பிட்டு நம்ம என்ன செய்யணும்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் கிருஷ்ணரை வந்து நாம வந்து போற்றி அவரை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்? நமக்கு அவரோட அருள் கிடைக்கணும்னு யாருக்கிட்ட வேண்டணும்? நம்ம வந்து சைத்தன்ய மகாபிரபுட்டையும் நித்யானந்த பிரபுட்டையும் நம்ம தினம் தினம் வேண்டிக்கணும். அதுக்குதான் நம்ம என்ன செய்யறோம்? இந்த தத்துவம் பஞ்ச தத்துவம் நம்ம முதல்ல சொல்லிட்டு தான் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லணும். பஞ்ச தத்துவம் யார் சொல்றீங்க? சொல்லுங்க. கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா. அதை சொல்லிட்டு நம்ம ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை எதுக்காக சொல்றோம்? அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கணும். நம்ம வந்து தப்பு தவறா நம்ம வந்து மகாமந்திரத்தை உச்சாரிச்சாலும் அது வந்து அந்த குற்றங்களை வந்து அவங்க போக்குவாங்க அப்படின்னு அவங்களுடைய உதவியை நம்ம நாடுறோம். அதே மாதிரி ரசம் 6 விதமான சுவைகள் இருக்கு. அறுசுவை உணவு நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்னென்ன சுவை மாதாஜி சொல்லுங்க யாராச்சும்? ஓர்ப்பு, துவப்பு, இனிப்பு, கசப்பு, புளிப்பு. கசப்பு, புளிப்பு. இந்த 4 வகையான சுவைகள்ல நமக்கு ஏதோ ஒரு சுவை பிடிச்சி போச்சுன்னா நம்ம என்ன செய்யறோம்? அதுக்கு அடிமையா இருக்கோம். 6 சுவைகள்ல எனக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும், எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருக்காங்க. சில பேர் உப்பு துளி குறைஞ்சா கூட உப்பு போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்முடைய நாக்குக்கு அடிமையாகிறோம். சில பேர் பாத்தீங்கன்னா இந்த மாமிசம் சாப்பிட்றவங்க எல்லாம் கடையில விற்கிற இந்த ஆட்டு இறைச்சி, இந்த மீன், நண்டு, முட்டை, விந்து, ரத்தம் இதெல்லாம் வந்து சாப்பிட்றாங்க. அதுல ஆசைப்படுறாங்க. அது என்ன அப்படின்னா, இறந்து போன ஒரு ஒரு உடலை தான் நம்ம சாப்பிட்றோம். ஏதாவது அது உயிரோட இருக்கும்போது சாப்பிட்றாங்களா என்ன? யாராச்சும் நண்டையும் முட்டையும் சாப்பிட்றாங்கன்னா அது உயிரோட இருக்கும்போது சாப்பிட்றாங்களா? அது வெட்டி தானே சாப்பிடிச்சிட்டு தானே சாப்பிட்றாங்க. அப்ப இறந்து போன உன்னை தானே அவங்க சாப்பிட்றாங்க. அதை முதல்ல அது நம்ம புரிஞ்சுக்கணும். சில பேர் என்ன செய்யறாங்க? காய்கறிகள், கொடிகள், பசலைக்கீரை, பால் பொருட்கள் இதெல்லாம் சாப்பிட்றாங்க. இப்ப நம்ம எல்லாம் விரும்புறோம். பகவானும் அதைத்தான் விரும்புறாரு. அதைத்தான் நம்ம வந்து பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும். அடுத்து சில பேர் என்ன செய்யறாங்க? மசாலா பொருள் கடையில பாத்தீங்கன்னா அந்த மசாலா வாசனை வந்து அந்த ரோட்டை கிராஸ் பண்ணும் போதே அடிக்கும். சில பேர் வீட்டுல கூட அடிக்கும். அவ்வளவு மசாலா வள்ளி கொட்டி சாப்பிடுவாங்க. அப்புறம் புகையிலை, அப்புறம் எல்எஸ்டி, கஞ்சா, அபீன், மது, காஃபி, டீ இதெல்லாம் கூட வந்து என்ன சொல்றாங்க? சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் வந்து போதைப் பொருள் இருக்கு. அதுக்காக தான் நம்ம இஸ்கான்ல வந்து காஃபி, டீயை தவிர்க்கணும். யார் ஒருத்தவங்க வந்து தீட்சை எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க வந்து காஃபி, டீயை நிறுத்திடணும் முதல்ல அப்படிங்கறது நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அதுலயும் கஃபேன் அப்படின்னு ஒரு போதைப் பொருள் இருக்கிறதுனால அதையும் கண்ட்ரோல் பண்ணணும். இப்படி சாப்பிட்றவங்களும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக சாப்பிட்றாங்க? நம்முடைய நாவின் தேவையை திருப்திப்படுத்துறதுக்காக. நமக்கு வந்து அதை குடிச்சு இந்த காஃபியை குடிச்சிட்டு பழகிட்டோம்னா காஃபி ஒரு நாள் இல்லைன்னா தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். உள்ளபடியே தலையெல்லாம் வலிக்காது, ஆனா தலைவலிக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். இப்ப குடிக்காமே இருக்கிறாங்களே இஸ்கான்ல, அவங்களுக்கு எல்லாம் தலையா வலிக்குது, ஒன்றும் இல்லை. அது மாதிரி நம்ம என்ன செய்யணும்? பகவானுக்கு படைக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை சாப்பிட்றது மூலமாக நாம வந்து இந்த மாய உலகத்திலிருந்து நாம விடுபட முடியும். எப்படி விடுபட முடியும் அப்படின்னா, கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு இல்லையா, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யோமே பக்தியா பிரவச்சதி
ததேகம் பக்தியோ பஹ்ருதம் அஷ்டாமி பிரயதாத்மனக. ஒருவர் எனக்கு அன்போடும் பக்தியோடும் ஒரு இலையையோ ஒரு மலரையோ அல்லது பழத்தையோ அல்லது தண்ணீரை கூட கொடுத்தால் நான் அதை ஏற்றுக்கொள்றேன் அப்படிங்கிறாரு பகவான். பெருசா நீ அறுசுவை உணவு படைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பகவானுக்கு விதவிதமா செஞ்சு நான் படைச்சேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா விதவிதமா அவங்க சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு கூட அவங்க செய்யலாம். பகவானுக்கு படைச்சு சாப்பிடுறது நல்ல விஷயம்தான். ஆனா நாம சாப்பிடணுங்கிறதுக்காக பகவானுக்கு படைக்க கூடாது. பகவானுக்கு எளிமையா படைச்சாலும் அந்த எளிமையான உணவை நம்ம சாப்பிட்டு நம்ம பழகிக்கணும் அப்படிங்கறத இதுல சொல்லியிருக்காங்க. பிரசாதத்தை அதன் சுவையின் நன்மைக்காக சுவையின் தன்மைக்காக மட்டுமே ஏற்றுக்கொண்டு அளவுக்கு அதிகமா இப்ப கோயில்ல டெம்பிள்ல போனீங்கன்னா இஸ்கான் டெம்பிள் எல்லாம் போனீங்கன்னா நல்ல டேஸ்டான சாப்பாடு போடுவாங்க. ஆஹா டேஸ்டா இருக்குன்னு நம்ம 2 சாப்பிட்றோம், நம்ம 4 சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? நமக்கு தான் கெடுதல். அந்த மாதிரி செஞ்சாலும் நம்ம நாக்கை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுவும் பகவான் பிரசாதமா இருந்தாலும் அதையும் அளவோட சாப்பிடணும். அததான் சைத்தன்ய சரிதாமரத்துல இவங்க சொல்லியிருக்காங்க. சிக்வாரே லாலச லாலசேமே சிக்வாரே லாலசமே தய சிஷ்ணோதார பாராயணா கிருஷ்ணகி பாயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா தன்னுடைய நாக்கை திருப்திப்படுத்துறதுக்கு அங்கேயும் இங்கேயும் எல்லாம் ஓடுறாங்க இல்லையா, எங்க சாப்பாடு டேஸ்டா கிடைக்கும்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தன்னுடைய வயிறு மற்றும் பிறப்புறுப்புகளை ஆசையில் எப்போதும் பற்று கொண்டிருப்பவனும் கிருஷ்ணரை அடைய முடியாது. கிருஷ்ணரை யார் அடைய முடியாது? நாக்கை திருப்திப்படுத்துறவனாலேயோ அந்த வயிறு மற்றும் பிறப்புறுப்புகள் இது 3ம் நேர்கோட்டில் இருக்கு. அந்த 3ஐயும் கண்ட்ரோல் பண்ண முடியாதவன் கிருஷ்ண உணர்வை என்னைக்குமே அடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது உடலின் தேவைகள். உடலின் தேவைகள் பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு எளிமையான உடைய கூட அணிஞ்சுக்கலாம், சாதாரண ஒரு சாப்பாடை நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுல பாலேன பாலேன கஹிபே ஆர பாலேன ஹரிபே அப்படின்னா என்ன சொல்றாங்க, ஆடம்பரமான உடை அணிகிறதை தவிர்க்கணும், சுவையான உணவுகளை உண்பதையும் தவிர்க்கணும் அப்படின்னு எதுல சொல்லிருக்கா? சைத்தன்ய சித்த பிரமாணம் அந்தியலீலையில 6.236 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. தேவைக்கு அதிகமாக சில பேர் என்ன செய்வாங்க, அதிகமா வயிறு ஓரளவு நம்ம மூச்சு முட்டை சாப்பிட்ட எனக்கு கழுத்து முட்டை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அடுத்த நிமிஷம் அவங்க வாந்தி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி சில பேர் கூட சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா அவங்க உடலுக்கு தான் கெடுதல். அதனால அளவோட சாப்பிடணும். அதாவது அரை வயிறு தான் சாப்பிடணும், 1/4 வயிறு தண்ணி, 1/4 வயிறு காலியா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த நிலையில தான் நம்ம சாப்பிடணும். அதுக்கு நமக்கு எது உதவுது? ஜென்மாஷ்டமி இப்ப வரப்போகுது, ஏகாதசி, மாசம் 2 ஏகாதசி வருது. இந்த மாதிரி நம்மளுடைய விரத நாட்கள் எல்லாம் நம்ம ஒழுங்கா கடைபிடிச்சோம்னாலே வயிற்றின் தேவைகளை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். அப்ப நமக்கு அந்த சாப்பிடணுங்கிற அந்த எண்ணத்தை நாம என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால அவாய்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதை அதனால ஏகாதசி அன்னைக்கு விதவிதமா நம்ம செஞ்சு சாப்பிடக்கூடாது. அதையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்ப நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க வெளிநாட்டுல பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தவங்க ஏகாதசி விரதத்தெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கேன்சரே வராது அப்படின்னு விஞ்ஞானிகள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்த்து நம்ம அப்படியாச்சும் நம்ம உடலை காப்பாத்திக்கிறதுக்காக வச்சும் பகவானுடைய அந்த நாட்கள்ல நம்ம விரதம் இருக்கலாம். அடுத்தது பிறப்புறுப்புகள். அதை எப்படி 2 வகையில இங்க எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு முறையானது, சட்டப்பூர்வமானது, சமய ரீதியானது. அதாவது திருமணம் பண்ணிக்கிட்டு உறவு கொள்வது, அந்த நிலையில இருக்கிறது முறையான பிறப்புறுப்புகளை கட்டுப்படுத்துறது. அது சட்டத்துக்கும் பொருந்தும், சமயத்துக்கும் பொருந்தும். அவன் என்ன செய்யறான், சாஸ்திரங்கள் விதிகள் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டபடி ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல குழந்தைகளை பெறுறதுக்காக அவன் திருமணம் பண்ணிக்கிறான். ஆனா முறையற்றதுன்னு ஒண்ணு இருக்குது. முறையற்றது எப்படி இருக்கு? அவனுடைய பிறப்புறுப்புகளை திருப்திப்படுத்துறதுக்காக செயற்கான வழிகள்ல அவங்க என்ன செய்யறாங்க, அந்த உடல் தேவையை நிறைவேற்றுறாங்க இல்லையா, அது முறையற்றது. அவங்க என்ன செய்யணும், அவங்களோட திருப்திப்படுத்துறது எப்படி செய்யணும்னா மாயையில போய் அவங்க மாட்டிக்கிறாங்க. அவங்களுடைய உடல் உறுப்பை திருப்திப்படுத்துறாங்க, அதே சமயத்துல அவங்க எதுல சிக்கிறாங்க, மாயை. திரும்ப திரும்ப இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய அந்த நிலைக்கு அவங்க தன்னைத்தானே உருவாக்கிக்கிறாங்க.
இது நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க கிரகஸ்தர்களுக்கு மட்டுமல்ல, துறவு வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் பொருத்தமானது. அவங்களும் வந்து இதை வந்து கடைபிடிச்சே ஆகணும். இப்ப சாதாரண உலகியல் விஷயங்களை பற்றி அவங்க வந்து என்ன செய்யக்கூடாது, பேசவே கூடாது. யாரு துறவு ஒரு துறவியா போனாங்கன்னா, இப்ப வந்து உலகத்துல என்னென்ன நடக்குது, நியூஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிற அந்த விஷயத்துல நம்ம அவங்க ஈடுபடக்கூடாது. அடுத்தவங்களை சந்திக்கும் போது உலகியல் விஷயங்களை பற்றி பேசக்கூடாது. அதாவது இப்ப வந்து கிரிக்கெட் பத்தி பேசலாம், இல்ல அரசியல் பற்றி பேசலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் யார் பேசக்கூடாது அப்படின்னா, ஒரு துறவி பேசக்கூடாது. அவன் துறவு எல்லாத்தையும் துறந்துட்டு அவன் போன பிற்பாடு அவனுடைய நினைவுகள்லாம் பகவானை பற்றி தான் இருக்கணும். அடுத்தது கனவுல கூட பெண்களை நினைக்க கூடாது. அப்பன்னா அவங்க பெண்களை பார்க்காமயே இருக்கணும். ஒரு பெண் போனான்னா அந்த நம்ம சுகதேவ சுவாமி வந்து குளிக்கும் போது அந்த குளத்துல இருக்க பெண்களை கிராஸ் பண்ணி போறாங்க. அந்த பெண்கள்லாம் ஆடை இல்லாம நிர்வாணத்துல இருக்கிறாங்க. ஆனா அவர் போறதை பார்த்து அவங்க கவலையே படல. ஏன்னா அவருக்கு எப்படி இருக்குன்னா, அந்த பெண்களும் ஒண்ணுதான், அங்க இருக்கக்கூடிய மரமும் ஒண்ணுதான். அந்த நிலையில அவர் இருக்காரு. அந்த நிலையில ஒரு துறவி இருக்கணும். அப்ப பெண்களை வந்து நினைக்க கூடாது, அவங்களோட சேரக்கூடாது. அடுத்தது வந்து என்ன, ஆடம்பரமான உணவுகளை நல்லா விதவிதமா சாப்பிடணும்னு ஒரு துறவி எண்ணக்கூடாது. விலை உயர்ந்த ஆடைகளை அணியக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது எப்போதும் பணிவோட இருந்து நம்ம ஸ்ரீ கிருஷ்ணா ராதா கிருஷ்ணருக்கு நம்ம எப்போதும் சேவை செய்யக்கூடிய நிலையில இருக்கணும். அதுதான் உண்மையான துறவு வாழ்க்கை. சைத்தன்ய மகாபிரபு கிட்ட ஒரு சீடர் இருந்தாரு, சோட்டா ஹரிதாஸ் அப்படின்னு. அவரு என்ன பண்றாரு, சைத்தன்ய மகாபிரபு பார்க்க நிறைய பக்தர்கள் வருவாங்க. அந்த மாதிரி வரும் பொழுது அங்க பெண்களும் வருவாங்க அவங்கள பாக்குறதுக்கு. அந்த ஒரு பெண் மேல அவருடைய பார்வை வந்து தப்பான பார்வையை பார்த்தோம்னா அதை வந்து இவர் கண்டுபிடிச்சிடுறாரு சைத்தன்ய மகாபிரபு. உடனே என்ன செய்யறாரு, இந்த சீடர் கூட்டத்திலே இருக்கக்கூடாது, மற்ற சீடர்கள்லாம் அவனை பார்த்து கெட்டுடுவாங்க, உடனே அவனை விலக்கிடுங்கன்னு விலக்கிடுறாரு. அவன் வந்து எவ்வளவோ மன்னிப்பு கேட்கிறான், மற்றவங்க சிபாரிசு பண்றாங்க, வந்து ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க, தெரியாம பண்ணிட்டான் சேர்த்துக்கோன்னு. ஆனா அவர் சேர்க்கவே இல்லை. கடைசியில அவன் வந்து என்ன பண்றான், சூசைட் பண்ணிட்டு அந்த சீடன் இறந்து போறதா கதையில சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கணுமா ஒரு துறவிங்கிறவன். அது மாதிரி பேச்சு, மனம், கோபம், நாக்கு, வயிறு மற்றும் பிறப்புறுப்புகள் ஆகிய இந்த 6 விஷயங்களையும் யார் ஒருத்தவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாங்களோ அவங்கதான் வந்து சுவாமி, அதாவது கோஸ்வாமி என்று அழைக்கப்பட வேண்டும். இந்த துறவு வாழ்க்கை மணி ஆயிடுச்சா மாதாஜி? இன்னொரு 5 நிமிஷம் பண்ணுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. அந்த துறவு வாழ்க்கை ஏற்கிறவன் தான் என்ன செய்யறான், கோஸ்வாமி அப்படின்னு ஏற்கக்கூடியறாங்க. இல்லைன்னா புலன்களை யார் ஒருத்தவங்க எஜமானனா, அத புலன்களுக்கு யார் அடிமையாகிறாங்களோ அவங்க வந்து கோதாசன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு யார் சொல்றா, வந்து இது சொல்றாரு. அதாவது பிரகலாத மகாராஜா வந்து என்ன சொல்றாருன்னா, கோதாசருங்கிறவங்களை வந்து அதாந்தகோ அப்படின்னு வந்து அவருடைய இதுல வந்து விவரிச்சு சொல்லியிருக்கிறாரு. ஒரு துறவி எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த பாருங்க வைஷ்ணவ துறவி எப்படி இருக்கிறாரு, இந்த அவருடைய தோற்றத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். 12 இடங்கள்ல பகவானுடைய நாமத்தை சாத்திக்கிட்டு அந்த நிலையில நம்மளுடைய இருக்கவங்க தான் உண்மையான துறவி அப்படின்னு சொல்லிட்டாங்க. புலன்களுக்கான வாழ்பவர்களுடைய நிலை எப்படி ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கள் புலன்களின் திருப்திக்காக, தன்னுடைய புலன்கள் எல்லாம் திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த பௌதிக உலகத்தில் தங்களுடைய வாழ்க்கையை தொடர தீர்மானித்தவர்களுக்கு தனிப்பட்ட முயற்சியாலோ, தன்னுடைய முயற்சியாலோ, இல்ல அடுத்தவங்க சொல்றதுனாலயோ, இல்ல கூட்டு மாநாடு நடத்துறதுனாலயோ என்ன பண்ண முடியாது, கிருஷ்ண உணர்வை அடையவே முடியாது. ஏன்னா அவங்க புலன் இன்பத்துல ஈடுபட்டு இருக்காங்க. யார் சொன்னாலும் அவங்க கேட்க போறது இல்ல. அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க என்ன செய்யறாங்க, அறியாமைங்கிற அந்த இருண்ட பகுதிக்கு இழுத்து செல்லப்படுகிறார்கள். அறியாமையில மூழ்கிறாங்க. அது எப்படிப்பட்டது அப்படின்னா, சாப்பிட்டதையே மெல்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அரைச்சமாவே அரைக்கிறது. அதுதான் அவங்க என்ன செய்யறாங்க, திரும்ப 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 ஒரே நிகழ்வழியதான் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுடைய நிலை வந்து ஒரு பொழுது முன்னேறவில்லை. முடிஞ்சிருச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். All glories to the assembled devotees. All glories to the assembled devotees. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எத்தனை ஸ்லோகம் முடிச்சிருக்கீங்க மாதாஜி? ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டீங்களா?
ஒரு ஸ்லோகம் தான் முடிச்சிருக்கிறோம். ஒண்ணு ப்ரிஃபேஸ் ஃபர்ஸ்ட் ஓகே முன்னுரையும் ஒரு ஸ்லோகமும் முடிச்சிருக்கிறோம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வியாழக்கிழமை Thank- அன்னைக்கு முடிஞ்சா 2, 3 கூட நம்ம முடிச்சிடலாம். குட்டி குட்டி ஓகே ஸ்லோகம் தான் அடுத்ததெல்லாம் வருது. இது கொஞ்சம் ஆ பெருசு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். சரிங்க மாதாஜி. ஏன்னா நமக்கு ஓகே 3 மாசத்துல முடிக்கணும்னு காலக்கெடு இருக்குது. நம்ம வந்து ஆ கண்டிஷனா எல்லாரும் வந்துடுங்க. அந்த ஆ டயத்துக்குள்ள நம்ம முடிக்க பார்ப்போம். அப்போ ம் நமக்கு கடைசி வரல யாரும் வரல போல மாதாஜி. 8 பேர் தான் வந்திருந்தாங்களா? 10 பேர் இருக்கோம் மாதாஜி. 10 பேர் இருந்தோம். இன்னொரு அப்படியா? 10 பேரை நான் இன்னைக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்னன்னு சொல்லிடுறேன் மாதாஜி. சரி. தேர்ஸ்டே சொல்லிடுறேன். எல்லாரையும் வர வைக்கிறேன் மாதாஜி. வர வச்சுட்டு ஹரே நீங்க ஒருவேளை அவங்களுக்கு டைம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னா கூட கேளுங்க. கொஞ்சம் வேணா ம் சேஞ்ச் பண்ணி அவங்களுக்காக நம்ம கொஞ்சம் அதாவது ஒரு 1/4 மணி நேரம் தான் சேஞ்ச் பண்ண முடியும். இந்த லிங்கை